10/27. ஓகே, யார் கையில் தமிழ் இருக்கோ அவங்க எடுத்து வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ வார்ம் வெல்கம் டு டுடேஸ் கிளாஸ். நம்ம இன்னைக்கு வந்து என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, பவர் ஆஃப் ப்ரேயர்ஸ் அண்ட் சுரபி மாதாவும் இந்திரரும் வந்து அவர் கடவுளுக்கு பிரார்த்தனை பண்ணாங்க இல்லையா, அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ இதை புரிஞ்சிக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி பகவான் கிருஷ்ணர் கிட்ட வந்து நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓகே, நம்ம குரு கிட்டேயும் வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம். ஓகே, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகංශலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் येन பூதலே ஸ்வயம் ரூப கதா மह्यं ததாதி ஸ்வபதாந்திகம் வந்தேகம் ஸ்ரீ குரு ஸ்ரீயுதபதகமலம் ஸ்ரீகுரோன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சககண சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பதான் சககண லலிதா ஸ்ரீ விஷாகா விதாம்ச. ஹே கிருஷ்ணா கருணா சிந்தோ தீனபந்தோ ஜகத்பதே கோபேஷ கோபிகா காந்த ராதா காந்த நமோஸ்துதே. தப்த காஞ்சன கௌராங்கி ராதே பிருந்தே வனேஸ்வரி ரிஷபானு சுதே தேவி பிரணமாமி ஹரி பிரியே. வாஞ்சா கல்பதருப்யश्च கிருபா சிந்தோ பவேவ ச பதிதானாं பாவனேभ्यो வைஷ்ணவேभ्यो நமோ நமः. நமோ பிரம்மண்ய தேவாய கோ பிராமணயிதாய ச ஜகதிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமः. நமோ மகாவாதன்யாய கிருஷ்ண பிரேம பிரதாயதே கிருஷ்ணாய கிருஷ்ண சைத்தன்ய நாம்னே கௌரவத்வேஷ் நமः. குரவே கௌரச்சந்திராய ராதிகாய ததாலய கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய தத் பக்தாய நமோ நமः. நமோ ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே. நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணி நிர்விசேஷ சூன்யவாதே பாஷாத்தேஷதாரிணி. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபோ நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதாரா ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்த. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா டு அனைவருக்கும் ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, பவர் ஆஃப் ப்ரேயர்ஸ், நம்ம பிரார்த்தனைகளுடைய வலிமைகளை வந்து மகத்துவத்தை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு பிறகு வந்து இந்த இந்திரரும் வந்து சுரபி மாதாவும் வந்து கிருஷ்ணருக்கு கோவர்தனன் லீலை ஆன பிறகு பிரார்த்தனைகள் என்ன பண்ணாங்கன்றதை பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ ஹரே கிருஷ்ணா. ஸோ ப்ரேயர்னா என்னன்றதை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ப்ரேயர், அதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி, யோகான்னா என்ன அர்த்தம்? நம்ம பகவத்கீதையில நிறைய யோகங்கள் படிச்சிருக்கோம். யோகான்ற வார்த்தைக்கு என்ன பொருள்? நினைதல், ஒன்றை யூனியன், மனச ஒருநிலைப்படுத்துறது மாதாஜி. ஓகே, சோ யோகா ஒருநிலைப்படுத்துறது. ஓகே, சோ நம்ம பகவத்கீதையில வந்து என்ன பொருள் கொடுத்துருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஜீவாத்மாவையும் பரமாத்மாவையும் இணைக்கிறது தான் வந்து யோகா. பட் இந்த உலகத்துல வந்து இப்ப இருக்கிற காலத்துல வந்து பாத்தீங்கன்னா யோகான்றது பாத்தீங்கன்னா பக்தி யோகாவை விட்டுட்டு எல்லாத்தையும் பண்றாங்க இல்லையா? ஸோ ஒருத்தன் வந்து ஒருத்தன் வந்து இருக்கிறான்னு வச்சுக்கோ, உடம்பு அளவுக்கு நல்லா ஸ்ட்ரென்த்தா இருக்கணும். ஓகே, அப்புறம் மைண்டு அதாவது பாடி வந்து ஃபிட்டாக வச்சுக்கணும், மைண்டு வந்து ஸ்ட்ராங் மைண்டாக இருக்கணும், ஸ்பிரிச்சுவலி வந்து ஹாப்பியாக இருக்கணும். நமக்கு எல்லாருக்கும் என்ன தேவை? நம்ம ஏன் எல்லாரும் இங்கே வந்து சேர்ந்துருக்கோம்னா, நமக்கு ஒரு சந்தோஷம் வேணும் இல்லையா? அந்த சந்தோஷம் வேணுன்றதுக்கோசம் என்ன பண்ணிட்டு இருக்கோம்? ஒரு முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். அந்த சந்தோஷத்தை வந்து ஆன்மீகமாக இங்கே தேடிட்டு இருக்கோம் இல்லையா? அதுதான் கரெக்ட். ஏன்னா நம்ம பரமபுருஷ பகவான் தான் வந்து நித்தியமானவர். நமக்கு தெரியும் இல்லைங்களா? பீஸ் ஃபார்முலா, இஸ் த சுப்ரீம் கண்ட்ரோலர், சுப்ரீம் என்ஜாயர். அவர் தான் வந்து போக்தாராம் யக்ன
ஆத்ம தபசான்னு சொல்லிட்டு சொல்றேன்ல, எல்லாத்தையும் அனுபவிப்பல அவர் தான், கட்டுப்படுத்துவர் அவர் தான். அப்புறம் வந்து எல்லா உயிர் வாழினங்களும் நல்லா இருக்கணும்னு அவர் நலம் விரும்பி அவர் தான். அவர் வெல்விஷர், நம்மளுடைய ஃப்ரெண்டு. அதனாலதான் நம்ம சந்தோஷமா இருக்கணும்னு அவரும் நினைக்கிறார். ஓகேவா? ஸோ இந்த ப்ரேயர் அந்த வார்த்தையை பார்த்தீங்கன்னா, நம்மள வந்து அது வந்து நம்மளுடைய பர்சனல் டைம். யாருக்கூட பர்சனல் டைம்ட்டு நமக்கும் பகவான் கிருஷ்ணருக்கும் இருக்கக்கூடிய பர்சனல் டைமு. அது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாராலும், ஒரு மதத்தினர் மாத்திரம் இல்லை, எல்லா மதத்தவர்களும் சேர்ந்து பண்றது வந்து பிரார்த்தனை இல்லையா? அந்த பிரார்த்தனை பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு இருக்கு இல்லைன்னு அப்படிலாம் இல்லை. எல்லா மதத்தவர்களும் வந்து அகில உலகத்திலும் வந்து பண்ணக்கூடிய ஒரே ஒரு காமனான விஷயம் என்ன? பிரார்த்தனை. ஓகேவா? ஸோ இந்த பிரார்த்தனை வந்து எப்படி இருக்கணும், எப்ப பண்ணணும், ஓகே, யார்கிட்ட பண்ணணும், அப்போ பிரார்த்தனை பண்ணும்போது நம்மளுடைய மூடு, மைண்டு, அதாவது நம்மளுடைய சுபாவம் எப்படி இருக்கணும், அதனுடைய வகைகள் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால என்ன என்னோட பிரார்த்தனை கடவுள் கேட்பாரான்னு ஒரு கேள்வி இல்லையா? அதெல்லாம் நமக்கு எல்லாம் எப்பவுமே இருக்கும் தானே. என்னோட பிரார்த்தனைக்கு பதில் அளிப்பாரா? ஸோ இந்த வார்த்தைகள் எல்லாம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ ப்ரேயர்ன்றது வந்து ஏன் பண்றோம்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு அதை பண்றதுனால என்ன ஆக போகுது இதெல்லாம் பார்க்கலாம் இங்க. ஸோ ஏன் இந்த இடத்துல வந்து பிரார்த்தனைன்ற வார்த்தையை யூஸ் பண்ணுறோன்றத அது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம யார்கிட்டயாவது ஒரு உதவி வேணும்னா என்ன பண்ணுவோம்? ஒரு தப்பு பண்ணிட்டேன், தப்பு உதவி வேணும்னா கேட்போம். ஏதாவது ஒரு தவறுதல் பண்ணிட்டோம், ஒருத்தருடைய மனசை வந்து காயப்படுத்திட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ என்ன பண்ணுவோம்? மன்னிப்பு கேட்போம். ஹரே கிருஷ்ணா, மன்னிப்பு கேட்போம். அதே வந்து இந்த இடத்துல வந்து மன்னிப்புக்கு பதில் ஸ்துதின்ற வார்த்தை யூஸ் பண்றோம். ஓகேவா? அங்க சாரி கேட்போம், இங்க சாரிக்கு பதில் ஸ்துதி. ஓகேவா? பிரேயர்ஸ். அதுதான் வந்து இந்திரான் சரி, நிறைய பேர், குந்தி தேவி, பீஷ்மா பிரேயர்ஸ் நிறைய இருக்குல்ல பாகவதம்ல, அதுதான் வந்து ஸ்துதின்னு சொல்லிட்டு சொல்றோம். ஓகேவா? அந்த ஃபர்ஸ்ட் வார்த்தையை தெரிஞ்சுக்கணும் நம்ம, ஸ்துதி ஏன் சொல்றோம்னு சொல்லிட்டு. அப்போ வந்து நான் வந்து ஒரு நாள் இன்னைக்கு இல்லை சந்தோஷமா இருக்கணும்னு நான் நினைச்சேன்னா அது முடியும். ஒரு வாரத்துக்கு சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சா அது வந்து முடியுமா இல்ல டவுட்டா? டவுட் தான் மாதாஜி. டவுட் இல்லையா? அதே ஒரு வருஷத்துக்கு சந்தோஷமா இருக்கணும்னு நான் பிளான் பண்ண அது முடியுமா? கண்டிப்பா முடியாதுங்க மாதாஜி. சூப்பர், இல்ல இதெல்லாம் வந்து முடியவே முடியாத விஷயம். பட் எப்ப வந்து இது முடியும்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பகவத்கீதையில வந்து 6.28 ஸ்லோகத்துல என்ன சொல்லியிருக்காருன்னு, ஒருத்தன் வந்து ஸ்டெடியா தான் உள்ள வந்து ஸ்டெடியா இருந்துட்டு, அப்புறம் இந்த பௌதீக விஷயத்துல இருந்து விடுபட்டு கடவுள்கிட்ட நிலைத்து நின்னா அவன் வந்து எப்பவுமே சந்தோஷமா இருப்பான் அப்படின்றத இங்க சொல்றாங்க. ஒரு நாள்லயே வந்து சந்தோஷமா இருக்குன்றதே வந்து பெரிய விஷயம் இல்லையா நம்மளுடைய வாழ்க்கையில. ஏன்னா நம்ம எல்லாத்தையும் நம்ம தான் வந்து ஆட்சி பண்ற மாதிரி நம்ம வந்து எல்லா விஷயங்களையும் நம்ம தலைமையில போட்டுட்டு, நான் தான் செயலாளர், பொருளாளர், தலைமையாளர் சொல்லிட்டு நம்ம பாவனை அது மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ எவன் ஒருத்தவன் அப்ப வந்து ஹாப்பியா இருக்குது வந்து சந்தோஷமா இருக்குது கஷ்டம். பட் ஒருத்தன் வந்து தன்னுள்ள ஸ்ட்ராங்கா திடமா இருந்துட்டு இந்த பௌதீக விஷயத்துல இருந்து விடுபட்டு தன்னில் திருப்தி விட்டு பகவானில் நிலைத்து நிறந்தா அவன் வந்து எப்பவுமே சந்தோஷம் அடைவான். எதை டச் பண்றதுனால பரமபுருஷ பகவானோட இணைக்கிறதுனால அவன் வந்து எப்பவுமே சந்தோஷமா இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது புரிஞ்சிச்சா? 2 விதமான சந்தோஷம். நம்மலாம் ஏங்கிட்டு இருக்கிறது என்ன? தற்காலிகமான சந்தோஷம் இல்லையா? இங்க வந்து நிரந்தரமான சந்தோஷத்துக்கு வழி என்னன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அதே வந்து இங்க ஏன் பிரேயர் பண்றோம்? அதை வந்து எந்தெந்த உறவுகள் நம்ம வாழ்க்கையில வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா? ஒவ்வொருத்தருக்கும் நம்ம ஒவ்வொரு சம்பந்தம் இருக்கும், நம்ம ரிலேஷன்ஸ் இருக்கும் இல்லையா? இப்போ வந்து நமக்குன்னா வந்து மூத்தவங்க கிட்ட ஏதாவது கேட்கும்போது என்ன எப்படி கேட்போம்? ரெக்வஸ்ட் பண்ணும், விண்ணப்பிப்போம் இல்லையா அவங்க கையில. அதே நம்ம கிட்ட நமக்குன்னா சின்ன வயசுல இருக்கும் கையில, ஏய் இது பண்ணு அது பண்ணுன்னு தாட் போட்டு ஆர்டர் பண்ணுவோம் இல்லையா? மிரட்டி உருட்டி எடுப்போம் இல்லையா? நம்ம சம வயசால இருக்கவங்கக்கிட்ட கேஷுவலா பேசுவோம் இல்லையா? அதே வந்து ஓனர் கிட்ட இப்போ வீட்டில் வாடகை இருக்கிறோம், ஏதாவது ஒரு நம்ம ஆஃபீஸில் ஹையர் ஆஃபீஸர் இருக்காரு, மேனேஜர் இருக்காரு, ஹவுஸ் ஓனர் இருக்காங்கன்னு வச்சுக்கோ, அவங்க கையில் என்ன பண்ணும்? ப்ளீஸ் பண்ணும், பெக் பண்ணும், ஐயா இது கொஞ்சம் பண்ணி கொடுங்க ஐயான்னு சொல்லிட்டு அது மாதிரி கேட்போம் இல்லைங்களா? பெக்கிங் மாதிரி இருப்பாங்க. அதே பகவான் கிட்ட வந்து நமக்குன்னா சுப்ரீம் பர்சன் பகவான் கிட்ட வைக்கிறது தான் வந்து பிரார்த்தனை. ஓகேவா? ஸோ ஒவ்வொரு ரிலேஷன்ஷிப்ல ஒவ்வொரு மாதிரி பேசுறோம்
இல்லைங்களா? ஒவ்வொரு விதமா நடக்கிறோம், ஒவ்வொரு விதமான வார்த்தைகளை வைக்கிறோம். பட் பகவான் கிட்ட வந்து பண்றது வந்து பிரேயர் ஸ்துதின்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ இந்த பிரேயர்ஸ் எல்லாம் வந்து எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்ம இண்டிவிஜுவலான ஒரு பர்சனும் நம்மளும் கடவுளும் சேர்ந்தது தான் இந்த பிரார்த்தனை. ஓகேவா? ஸோ இந்த பிரார்த்தனை இருக்கும்போது நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், நம்ம வாழ்க்கை எப்படி நடந்துட்டு இருக்கோம், என்னால எல்லாம் பண்ண முடியும்னு சொல்லிட்டு நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் இங்க கொடுக்குறாங்க. ஒரு பையன், குட்டி பையன் வந்து வராண்டால வந்து விளையாடிட்டு இருக்கான். ஒரு கார்டன்ல விளையாடிட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்க. அந்த கார்டன்ல விளையாடிட்டு இருக்கும்போது அங்க ஒரு பெரிய கல் இருக்கு. அவன் விளையாடுற இடத்துக்கு வந்து அது ஒரு தடையா இருக்குது. அவங்க அப்பா சொல்றாரு, அதை தள்ளி வச்சுட்டு நீ விளையாடுடான்னு அப்படின்னு சொல்லிட்டு. அவன் வந்து முயற்சி பண்ணான். அவன் வயசு வந்து 5 வயசு. அவன் முயற்சி பண்றான். அவனால முடியல. மறுபடியும் அப்பா என்னால முடியலப்பான்னு அப்படின்னு வந்து சொல்றான். இல்லடா, நீ வந்து உன்னோட ஃபுல் ஸ்ட்ரென்த் யூஸ் பண்ணி இதை தள்ளுடான்னு அப்படின்னு யூஸ் பண்ணி முயற்சி பண்ணுன்னு அப்படின்னு சொல்றாரு. அவனா அவங்க அப்பா சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு நல்லா கஷ்டப்பட்டு அதை தள்ளுவான். வேர்வை ஓட்டும். அப்படி கூட அவனால முடியாது வந்து அவங்க அப்பா கிட்ட சொல்வார். அவன் வந்து எத்தனை வயசு? 5 வயசு. 5 வயசு சின்ன பையன் இல்லையா? அவங்க அப்பா கீழ வந்து, அப்பா நான் ஃபுல்லா ட்ரை பண்ணப்பா, என்னால முடியல. என் ஃபுல் ஸ்ட்ரென்த் யூஸ் பண்ணப்பான்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. டேய் இல்லடா, நீ ஃபுல் ஸ்ட்ரென்த் யூஸ் பண்ணல. உன்னோட ஃபுல் ஸ்ட்ரென்த் யார் அங்க? பகவான். யார் கீழ பேசிட்டு இருக்கார்? சின்ன பையன். அப்பா கிட்ட அவங்க அப்பா பேசிட்டு தானே? இருக்கான். அவங்க அப்பா அப்பா கிட்ட. தானே அங்க வந்து ஃபுல் ஸ்ட்ரென்த். அப்ப நீ வாப்பா இந்த கல்ல தள்ளி வைப்பான்னா அவர் என்ன பண்ணுவாரு? ஒரு நிமிஷத்துல வச்சிருவாரு இல்லையா? நம்ம எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கோம்? அந்த பையன் வந்து அவங்க அப்பாவை கூப்பிடல. அது மாதிரி நம்ம யாரை கூப்பிட மாட்டேன்றோம்? பகவானை கூப்பிட மாட்டேன்றோம். ஆஹ் நம்ம நினைச்சுக்கிறோம் நானே ராஜா, நானே மந்திரின்னு சொல்லிட்டு நம்ம வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கோம். பட் நம்ம என்ன பண்ணிக்கணும், கடவுள்கிட்ட கம்யூனிகேட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் அவர்கிட்ட உறவாடணும். அதுக்குன்னு ஒரு டைம் வச்சுக்கணும். ஓகேவா? அப்படி வச்சுட்டு நம்ம பண்ணிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து நம்ம வாழ்க்கையில வந்து நம்ம அவருக்கோசம் வேலை செஞ்சு அவர் நமக்கோசம் வேலை செய்வார். ஓகேவா? அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அவரை வந்து நம்ம வாழ்க்கையில இன்வால்வ் பண்ணிக்கணும். அவர் இருந்தாருன்னா நமக்கு வந்து என்ன ஆகுது, நல்ல ஸ்ட்ரென்த்தா இருக்கும், நம்ம ஹாப்பியா இருப்போம், சந்தோஷமா இருக்கும், நம்ம வாழ்க்கையில ஒரு உற்சாகம் இருக்கும், புத்துணர்ச்சி இருக்கும் இல்லையா? எப்பவுமே என்ன பண்ணுவோம், எல்லாமே ரொட்டீனா போயிட்டு இருக்குது இல்லையா? தேஞ்ச வண்டி தேஞ்ச மாதிரியே இருக்கு இல்லையா? அரைச்ச மாவு அரைச்சிட்டே இருக்கிறோம். அப்படிதான் போயிட்டு இருக்குது இல்ல நம்ம லைஃப். அந்த ஒரு உத்வேகம், புத்துணர்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம், நிரந்தரமான ஆனந்தம், ஒரு பொருள் சம்பந்தப்பட்டது இல்லை. இதெல்லாம் நம்ம கையில இத்தனை நாள் இருந்துச்சா? இருக்குதா? நம்ம வந்து மிஸ் பண்ணிட்டோம். யாரை மிஸ் பண்ணிட்டோம்? பகவான் நீ வாப்பான்னு சொல்றத மிஸ் பண்ணிட்டோம். அவர்கிட்ட பிரார்த்தனை பண்றதையும் மிஸ் பண்ணிடும். இதெல்லாம் பிரார்த்தனை பண்ண இது சொன்னது இல்லாம நமக்கு வந்து ஒரு பாதுகாப்பு இருக்கும். எல்லாருக்குமே நமக்கு ஏதோ ஒரு விதத்துல பயம், ஏக்கம் அதெல்லாம் இருக்கு இல்லையா? அந்த பயத்தெல்லாம் அவர் போக்கிடுவார். போக்கிட்டு என்ன கொடுப்பாரு? தைரியத்தை கொடுப்பாரு, சந்தோஷத்தை கொடுப்பாரு. ஓகேவா? அதுக்குதான் இந்த பிரார்த்தனைகள். ஓகே. ஒரு சின்ன இன்சிடென்ட்ஸ் 1944 வந்து பாத்தீங்கன்னா 2ஆம் போர் வந்து நடந்துச்சு. ஓகேவா? 2ஆம் போர் நடக்கும்போது அங்க வந்து ரொம்ப சிவியரா ஆச்சு. அப்ப வந்து என்ன பண்ணாங்க, அங்க இருக்கிற சோல்ஜர்ஸ் வீரர்கள்லாம் வந்து ஃபுல் பேக், தன்னோட ட்ரெஸ்ஸு, தன்னோட பையெல்லாம் எடுத்துட்டு அதுல வந்து எல்லா வெப்பன்ஸ் தான் போட்டுட்டு இருக்காங்க. அதை விட்டு எதை போடுறதுக்கும் அந்த இடத்துல பேக்ல வந்து இடமே இல்லை. ஓகேவா? அவங்கள வீட்டு குடும்பத்தோட போட்டோ எடுக்கிறதுக்கு கூட பேக்ல இடம் இல்லை. அவ்வளோ அளவுக்கு கனம் கிடக்குது. பாக்கெட்டு எல்லாம் ஃபுல்லா இருக்குது. ஏன்னா அவ்வளோ அளவுக்கு அவங்க வெப்பன்ஸ் வச்சுட்டு இருக்காங்க. எதுவுமே எடுத்துட்டு போக முடியல. பட் இருந்தாலும் அவங்க ஒன்னே ஒன்று எடுத்துட்டு போறாங்க. அது என்னன்னு யாராவது கெஸ் பண்ண முடியுமா? உங்களுக்கு வேணுங்கிற சாப்பாடு. அது கேம்ப்ல கொடுப்பாங்க மாதாஜி. அவங்க மனசு ஓகே. இந்த பகவானை பத்தி ஞாபகம் அவங்க வந்தா பகவான். மாதாஜி. மனசுதான் மாதாஜி. அவங்க அங்க மனசு வந்து பைபிள் எடுத்துட்டு போறாங்க. ஓகேவா? அவங்களால முடியல. அவங்க எல்லாம் ஃபுல் பேக்கடா இருக்காங்க. ட்ரெஸ் சரி, அவங்க பேக் எல்லாமே. பட் அவங்க என்ன எடுத்துட்டு போறாங்க அவங்களுக்கே தெரியாது. அவங்க வந்து திரும்பி வர போறாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு. பட் அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை என்ன, நம்பிக்கை பேசிஸ்ல வந்து அதை வந்து பைபிள் எடுத்துட்டு போனாங்க. 60 to 85 மில்லியன் ஜனங்க வந்து அந்த 2ஆம் உலக போர்ல வந்து இறந்தாங்களாம். ஓகேவா? ஸோ அப்போ வந்து அவங்களுக்கு எல்லாம் ஒரு என்ன, கடவுள் இருந்தா ஒரு பாதுகாப்பு அப்படின்னு சொல்லிட்டு, அதுதான் அந்த அளவுக்கு ஃபெய்த் அது மாதிரி எல்லாம் வச்சிருக்காங்கன்றது நம்ம இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ நம்ம ப்ரேயர் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்டடி பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து ஸ்துதிகள் பண்ணும்போது, கடவுள் மேல வந்து மனசு செலுத்தும் போது, ஒரு சாதாரண மனிதனுடைய ஆயுட்காலம் வந்து கூடுதுங்களாம். அவன் நிறைய நாள் வாழ்றானாம்.
ஓகே, இது ஒரு ஸ்டடியில் சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மனசை சாதாரணமாக விட்டுட்டு என்ன பண்ணோம், தொண்ணு பேசிட்டே இருக்கோம் இல்லையா? அதே அந்த மனசை வந்து திசை திருப்பி இந்த ப்ரேயரில் வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அது என்ன ஆகுது, தன்னுடைய சரியான வழிக்கு போகுது இல்லையா? அப்போ என்ன பண்ணுது, ஏன் சரியான வழிக்கு போகுதுன்னா வட்டான்னு பேசுறது குறைக்குது, தேவையில்லாத வார்த்தைகள் குறையுது, கடவுள் மேல சிந்தனை போகுது. அப்ப என்ன ஆகுது, எது வந்து சரியான பாதைன்றத வந்து அதுக்கு தெரிஞ்சுக்குது. அப்போ வந்து அதுல வந்து சந்திருப்தி ஆகுதுன்றத நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த ப்ரேயர் பண்றதுனால நம்ம மனசு வந்து பாத்தீங்கன்னா தூய்மை அடையுது, தூய்மை அடையுது. அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம தூய்மை அடைஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பார்க்குற எல்லா விஷயத்தும் வந்து சந்தோஷமா இருக்கும், அழகா இருக்கும், இந்த உலகமே வந்து அழகா இருக்கும் இல்லையா? அப்ப இந்த உலகத்தில் இருக்க மக்கள் எல்லாம் வந்து நல்லவங்களா தெரிவாங்க. அப்ப என்ன ஆகுது, நம்ம வந்து ஆன்மீக முன்னேறோன்றது தெரியுது. அப்ப நம்ம வாழ்க்கையில மங்களகரமான விஷயங்கள் நடக்கும் இல்லையா? அப்ப வந்து எதை பத்தியும் நம்ம பேதனையோட பார்க்கறதே இல்லை. ஸோ இப்படி இருக்கிறதுனால நம்ம எல்லா உயிரினங்களுக்கிட்ட வந்து கருணையா இருக்கும், கருணையா இருப்போம். ஃபர்ஸ்ட் இருதயம் சுத்தமாகுது, எல்லா விஷயத்திலும் நல்லதே பார்க்க ஆரம்பிக்கிறோம். அப்புறம் வந்து கருணையா இருப்போம், எல்லா ஜீவராசிகளுக்கிட்டையும் வந்து கருணையா இருப்போம், எல்லா மனிதர்கிட்டையும் கருணையா இருப்போம். எஸ்பெஷலி நம்ம குடும்பத்தாரோட கோவப்பட மாட்டோம், பொறுமையா சகிச்சு தன்மையோட இருப்போம் இல்லையா? இந்த குவாலிட்டிஸ் எல்லாம் நம்ம கிட்ட வருதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ நம்ம வந்து இதை வந்து பார்க்கறது இல்லை, கடவுளை வந்து நம்ம பார்க்கல, பட் நம்புறதுனால நம்ம மனசுல வந்து இதெல்லாம் வந்து மாற்றம் அடைக்குது. இதுதான் பரிசு. நம்ம ஏன் பிரார்த்தனை பண்றோம்னா இதெல்லாம் பரிசு வருது நமக்கு. இந்த ரிவார்ட் நம்ம கிட்டே நம்ம ஃபீல் பண்ணலாம். நம்ம கிட்ட இருந்த மாற்றங்களை வந்து மற்றவங்களும் நம்ம குடும்பத்தாரும் வந்து பார்ப்பாங்க. இதெல்லாம் சாத்தியமான சாத்தியம் இல்லையா? நம்ம யோசிச்சு பாருங்க, இந்த கோவிட்க்கு முன்னாடி நம்ம எப்படி இருந்தோம், இப்போ இன்னைக்கு எப்படி இருக்கோம்னு சொல்லிட்டு. ஸோ நம்மளே நமக்குள்ள மாறி இருக்கோம் இல்லைங்களா? ஸோ இட் இஸ் பாசிபிள். எதுவுமே இம்பாசிபிள் இல்லைன்றதை தெரிஞ்சுக்கணும். அதாவது நம்ம எல்லாம் என்ன சொல்லுவோம், அச்சோ நீ போமா, நீ சொல்லுவ வாய் திறந்து, எனக்கெல்லாம் டைமே இல்லை, காலையில எழுந்த அதை பண்ணணும் இதை பண்ணணும், எனக்கு டைமே இல்லை, எங்கேருந்து பிரார்த்தனை பண்றதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி வரும். ஓகேவா? அதுக்கு பதில் ஒரு சின்ன கதை. ஒருத்தர் இருக்கார், அவரோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா மரத்தை வெட்டுறது. ஓகேவா? காட்டுக்கு போவான், மரத்தை வெட்டிட்டு வருவான், அவனுடைய கோடாரி எடுத்துட்டு போயிட்டு மரத்தை எடுத்துட்டு வான். ஃபர்ஸ்ட் நாள் போறான், 20 மரத்தை கட் பண்ணிட்டு எடுத்துட்டு வரா, பெரிய சந்தோஷம். அடுத்த நாள் போறா, அதே மாதிரி ஒரு வாரம் போகுது. அதுக்கு அடுத்த நாள் படிப்படியா என்ன ஆகுதுன்னா மரம் வெட்டுறா, எண்ணிக்கை வந்து குறையுது. ஏன் குறையுது, யாராவது சொல்ல முடியுமா? ஓகே, ஏன் குறையுதுன்னு சொல்லிட்டு பார்த்தா அவன் யோசிக்கல. என்னடா நான் அன்னைக்கு வந்து அவ்வளோ வெட்டினேன், அவ்வளோ மரம் என்னால் வெட்டி சாய்க்க முடிஞ்சிச்சு, இன்னைக்கு அதே டைம் அதே 5 மணி நேரத்தில் வந்து என்னால் பண்ண முடியல, 4 மரத்தை தானே வெட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கஷ்டப்பட்டு வெட்டிகிட்டே இருக்கான். ரொம்ப டயர்டாகிறான். அப்போல்லாம் வந்து சீக்கிரமா கொஞ்ச நேரத்தில் நிறைய மரம், அப்போ அவ்வளோ அளவுக்கு டயர்டாகல. இப்போ வந்து அதே டைமில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மரத்தை தான் வெட்டுறான், ரொம்ப டயர்டாகிறான். அங்கே போன ஒரு ஞானி வந்து, ஒரு புத்திசாலி இருக்கிற மனிதன் வந்து சொல்றான், டே அப்பா அந்த கோடாரிய வந்து கூர்மை பண்ணுன்னு அப்படின்னு சொல்றாரு. ஏய் நீ என்னப்பா பேசுற அறிவில்லாம, எனக்கே டைம் பத்தல, நான் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு மரத்தை வெட்டிட்டு இருக்கேன், நீ வந்து போய் கோடாரிய ஷார்ப் பண்ணுன்னு சொல்லிட்டு இருக்கியே, எனக்கு அதுக்கெல்லாம் வந்து டைம் இல்லைன்னு அப்படின்னு சொல்றான். அவன் வந்து இவன் பைத்தியக்காரன்னு சொல்லிட்டு போறான். இப்ப புரியுதா நம்ம எந்த நிலைமையில இருக்கோம்? அந்த கோடாரிய வந்து ஷார்ப் பண்ணிட்டா என்ன ஆகுது, அதே டைம்ல அவன் என்ன நிறைய பண்ண மரம் முடியும், வெட்ட முடியும் மாதாஜி. நிறைய மரத்தை மரம் வெட்டிடுறான். வெட்டலாம். சோ நம்ம எங்க இருக்கிறோம், நம்ம எந்த இடத்துல இருக்கிறோம்? நம்ம ஷார்ப் அந்த நல்ல அந்த பேக்கில் இருப்போம். மரத்தை வெட்டுறவனுடைய இந்த இடத்துல மரம் இருக்கிற வெட்டிய மாதாஜி. மாதிரி தான் இருக்கும். சாரி. ஸோ இது மாதிரி அந்த ப்ரேயர்ஸ் பண்றதுனால நம்ம வந்து என்ன ஆகுது, நிறைய வேலைகள் இருந்தா கூட பாத்தீங்கன்னா அது வந்து 4 மணி நேரம் பண்ற வேலையா இருந்தா கூட கடவுள் நமக்கு என்ன பண்ணுவாரு, ஞானத்தை கொடுத்துடுவார். 2 மணி நேரத்துல அந்த வேலையை முடிச்சுட்டு போயிடலாம் இல்லையா? ஸோ அதுக்கு தான் வந்து நம்ம கடவுளோட இணையணுன்றதை வந்து தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ அப்போ வந்து உடனே நமக்கு சந்தேகம் வரும். ஏன் பிரார்த்தனை எல்லாம் என்னைக்குமே பலிக்காது, என்னைக்குமே கடவுள் வந்து செஞ்சு கொடுத்ததே இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம நொட்ட சொல்ற ஆள் இல்லையா? ஸோ அது கூட பார்த்தீங்கன்னா கடவுள் உங்களுக்கு இமீடியட்டா நமக்கு வந்து சாங்ஷன் பண்ணிட்டார். நம்ம கேட்கறதுன்னா அவர் என்ன பண்றாருன்னா நம்மளுடைய நம்பிக்கை வந்து அதிகரிக்கிறதுக்கோசம் இமீடியட்டா சாங்ஷன் பண்றாரு. ஓகேவா? அப்புறம் பார்த்தீங்கன்னா இல்ல கொஞ்ச நாள் எடுத்துக்கிறாரு. ஓகே, கொஞ்ச நாள் தள்ளி போடுறாரு.
அப்ப வந்து என்ன பண்றாருன்னா நமக்குள்ள வந்து பொறுமைய வந்து வளர்க்கிறார். பொறுமை இருக்கா அப்படின்றத பாக்குறார். அப்ப அது மூலமா நமக்கு பொறுமைன்ற ஒரு எண்ணத்தை வந்து நம்ம மனசுல கொடுத்து அதை வந்து செயல்படுத்துறேன். இல்லப்பா முதல்ல சொல்ல மாட்டேன்றாருன்னா அவர் வந்து நமக்கு வேற எதையோ ஒரு பிளானை வச்சிருக்காருன்றத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அவர் ஆன்சர் பண்றாரு, நமக்கு தான் நிறைய நேரத்துல வந்து தெரியறது இல்ல. அதுக்கு ஒரு சின்ன விஷயம், ஒரு பையன் இருக்கான், அவனுக்கு வந்து பசிக்குது, அதனால தோட்டத்தாண்ட போறான். அவன் என்ன நினைச்சிட்டு போறான்னா எனக்கு ஆப்பிள் வேணும்னு போறான். அங்க பாத்தீங்கன்னா ஆப்பிள் மரமும் இருக்கு, பக்கத்துல மாம்பழமும் இருக்கு. எனக்கு பசிக்குது, ஒரு ஆப்பிள் விழுந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறான். பட் அங்க பாத்தீங்கன்னா நிறைய மாங்கனிகள் வந்து விழுந்துட்டே இருக்கு. அவன் வந்து கவலைப்படுறான், ஐயோ எனக்கு பசிக்குது, ஆப்பிள் கொடுக்க மாட்டேன்றாரு கடவுளுன்னு அப்படின்னு இருக்கேன். பட் என்ன ஆகுது அந்த இடத்துல, மேங்கோ விழுது, மாம்பழம் மாம்பழம் நிறைய விழுது. இருக்கு. அவன் வந்து அதை பாக்குறது இல்ல. அது மாதிரிதான் நம்ம கூட நம்ம பிரார்த்தனைகள் வந்து கடவுள் வந்து பதில் அளிச்சிருப்பாரு. நம்ம நினைச்சிருப்போம் பக்கத்துல இதுக்கு இருக்கிறது தெரியாது. தெரியாது. கிடைக்காது. அது மாதிரிதான் நம்மளும் நிறைய இடத்துல வாழ்க்கையில நம்ம மிஸ் பண்ணிருக்கோம். சில விஷயங்கள்லாம் இப்ப உங்களுக்கு ஸ்ட்ரைக் ஆகும், அது அப்புறமா யோசிச்சு பாருங்க, இல்ல அது மாதிரி நடந்து இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. சோ இதெல்லாம் வந்து நடக்குது. அவருக்கு தெரியும் நமக்கு என்ன வேணும்னு சொல்லிட்டு. ஒரு அம்மா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு அம்மா கையில வந்து பையனுக்கு வந்து சாக்லேட் கேட்கறான் இல்லையா, அவங்க அம்மா கையில சாக்லேட்டும் இருக்கு, காசும் இருக்கு, அவன் கேட்கிற எதனாலும் வாங்கி தருவாங்க. பட் அவங்க அம்மா வந்து அந்த இடத்துல டெசிஷன் எடுக்கிறான், என் பிள்ளைக்கு வந்து இப்ப காய்ச்சலா இருக்குது, நான் சாக்லேட் கொடுத்தா அவன் உடம்பு இன்னும் கெடும், அதனால நான் கொடுக்க மாட்டேன். அதனால அந்த அம்மா வந்து கெட்ட அம்மா இல்ல. அது மாதிரிதான் கடவுள் நமக்கு வந்து நம்ம கேட்போம் இவ்வளவு பெரிய லிஸ்ட் போட்டு இல்லையா, அவருக்கு தெரியும் நமக்கு எது நல்லதோ அதுதான் கொடுப்பார். நம்ம கேட்கறதெல்லாம் வந்து கொடுக்க மாட்டாரு. ஓகேவா? சோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் நம்ம. நமக்கு கொடுக்கலன்னா கூட, நம்ம இன்கேஸ் நமக்கு கொடுக்கலன்னா பிரார்த்தனை வந்து என்ன பண்ணணும், அதிகரிக்கணும் இல்லையா? அவருடைய விருப்பத்தை அவர் அது மூலமா தெரிவிப்பார். இப்ப நம்ம உடம்பு சரியில்லை டாக்டர் கிட்ட போறோம், சில சமயத்துல நமக்கு இந்த வைரல் ஃபீவர் எல்லாம் வரும்போது நம்ம இந்த பாராசிட்டமால் டோஸ் வந்து நம்ம ஃப்ரீக்வெண்டா போடுவோம். அதை நீங்க பார்த்திருப்பீங்க இல்லையா, நம்ம வீட்லயே நம்ம பசங்களுக்கெல்லாம் நம்ம அனுபவிச்சிருப்போம். டோஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணுவோம், இல்லைன்னா ஃப்ரீக்வன்சி ஆஃப் டைம் கொடுக்கறத வந்து 4 டைம்ஸாக கொடுப்போம் இல்லைங்களா? அது மாதிரி தான் வந்து ப்ரேயர்ஸை வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கணும் தான் இங்க தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? அதுக்கு அடுத்தது வந்து இந்த பிரார்த்தனைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாப்பட்ட மனநிலையில பண்ணணும்னு, நமக்கு வந்து யாருமே ஹெல்ப் பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அனாதையா இருந்துட்டு துக்கம் நிறைஞ்சு இருக்கும்போது நம்ம மனசு எப்படி இருக்கும்? யாராவது நமக்கு ஹெல்ப் பண்ணா எப்படி இருக்கும்? ஒரு யாருமே இல்ல ஹெல்ப்லெஸ் சுச்சுவேஷன்ல நம்ம மனசு எப்படி இருக்கும்? அது மாதிரி நான் உங்களை மேலதான் நம்பி சரணாகதியா இருக்கிறேன்ற அந்த மனப்பான்மையோட பண்ணணும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஹம்பிளாவும் இருக்கணும். நம்ம இடத்துல வந்து ஆட்டிடியூட் இருக்கக்கூடாது, அரகன்சி இருக்கக்கூடாது, அகங்காரம் இருக்கக்கூடாது. ஹியூமிலிட்டிக்கு என்ன மாதாஜி? பணிவுதான். பணிவு. பணிவா பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, நன்றி மாதாஜி. பணிவா பண்ணணும், அகங்காரம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஏன் பணிவாவும் அடக்குமாவும். ஓகே, அடக்குமாவும் வந்து நம்ம பிரார்த்தனை இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதாவது நம்ம இங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, நம்ம ஏதாவது ஒரு வேலை இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது என்னாலதான் முடியும், நான் மாத்திரம்தான் செய்யணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வேலையை செய்யணுமா. பட் செயல்கள் மேல அது கிருஷ்ணர் கையில தான் இருக்குன்னு சொல்லிட்டு விட்டுணுமா. புரியுதுங்களா? சோ செயல் செய்யும் போது நம்மளதான் நான் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பண்ணணும். பலன் வரும்போது அது கிருஷ்ணர் கையில மாத்திரம் தான் இருக்குன்னு சொல்லிட்டு விட்டுடணுமா. ஓகேவா? அந்த மாதிரி ஆட்டிடியூட்ல இருக்கணுமா. அப்புறம் என்ன பலன் வந்துச்சோ அதுக்கு வந்து நம்ம நன்றி தெரிவிக்கணுமா. நன்றி கடவுளே, தேங்க்யூ சோ மச்ன்னு சொல்லிட்டு சொல்லணுமா. அது மாதிரி நம்ம பிரார்த்தனைகள் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு இது வேணும் இது வேணாம் அப்படிலாம் இல்லை. அப்புறம் வந்து இவங்களுக்கு தான் பண்ணுவேன் அவங்களுக்கு பண்ண மாட்டேன் அப்படிலாம் இல்லை. எல்லாருக்கும் சேர்த்து வச்சு நம்ம பண்ணணும். நம்ம இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்கிறோம்னா நமக்கோசம் யாரோ ஒரு ஆத்மா வந்து நமக்கு பிரார்த்தனை பண்ணியிருக்காங்க, நம்மளும் இந்த கிருஷ்ண உணர்வுக்கு வரணும்னு சொல்லிட்டு இல்லையா? அது மாதிரி நம்ம எல்லாருக்கோசமும் சேர்த்து பிரார்த்தனைகள் பண்ணணும், நம்ம இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். ஓகே, ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த உலகமே வந்து சந்தோஷமாகுது, அமைதி கிடைக்குது. நமக்குள்ள என்ன மாற்றம் வருதுன்னா சுயநலம் இல்லாம பொது நலமா இருக்கிறோம் இல்லைங்களா? ஸோ நம்ம வந்து ப்ரேயர் பண்ணும்போது நம்பிக்கையோட பண்ணணும். இது வேலை செய்யுமா வேலை செய்யாதான்னு அப்படிலாம் இல்லை. சில பேருக்கு வந்து டவுட் இருக்கும்,
டவுட்டோட பண்ணா கூட அவங்களுக்கு வந்து சாங்ஷன் ஆகுன்றத தெரிஞ்சுக்கும். நம்ம சொல்றோம் இல்லைங்களா, சல்ப அபியாசான்னு சொல்லிட்டு கொஞ்சம் பண்ணியிருந்தா கூட கடவுள் என்ன பண்ணுவாரு, அடுத்த ஜென்மத்துல ஒண்ணு பணக்கார குடும்பத்துல பிறப்போம், இல்லைன்னா ஆஹ் புத்திவந்த ஆன்மீக உயர்ந்த பிராமண குலத்துல ஆன்மீகவாதிகள் இருக்கிற சங்கத்துல பிறப்போன்றதை நம்ம பார்த்துருக்கீங்களா, அதுதான். ஓகேவா? ஸோ ப்ரேயர்ஸோட பலன்கள் இது. ஓகேவா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்போ வந்து நம்ம இந்திரன் வந்து என்ன பண்றாருன்றத பார்க்கலாம். நமக்கு எல்லாம் தெரியும். கிருஷ்ணர் வந்து நந்த மகாராஜா கிட்ட வந்து என்ன சொன்னாரு, என்னப்பா எல்லாம் பிஸியா இருக்காங்க, யாருமே அவர் கையில கிருஷ்ணர் கையில பேச மாட்டார், நீ இப்போ அதை நான் அதை பண்ணணும் இதை பண்ணணும் இப்ப பேசி என்ன தொந்தரவு பண்ணாதன்னு. கிருஷ்ணர் இருக்கா, இது என்னடா இவங்க யாரும் என்கிட்ட பேசவே மாட்டேன்றாங்கன்னு சொல்லிட்டு நேரா நந்த மகாராஜா கையில போறார். என்னப்பா இது எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு இல்லடா இந்திரனுக்கு பூஜை பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே கேள்வி, ஏன் இந்திரனுக்கு பண்ணணும், அவர் வந்து ஒரு டெமிகாட் தானே, அவர் மழை கொடுக்குற வேலை அவர் தானே, அவர் அந்த வேலையை பண்றாரு. நமக்கு இந்த கோவர்தன மலை தானே எல்லா செல்வ வளங்களும் கொடுக்குது, பச்சை பசேல் மரங்கள் இருக்கு, புற்கள் இருக்குது, அதனால என்ன ஆகுது, மழைகள் நல்லா வருது, நம்ம பசுக்கள்னால நல்லா மேய்ஞ்சிட்டு நல்ல பால்கள் கொடுக்குது, பாலில் வச்சு நம்ம தயிர் வெண்ணெய் ஸ்வீட் எல்லாம் பண்றோம். நம்ம ஏன் வந்து அதுக்கு இந்திரனுக்கு பூஜை பண்ணணும், பூஜை பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஓகேவா? இல்லை ஞாபகம் வச்சுக்கோங்க, பூஜை பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க. அவங்க வந்து சொல்றாரு, இல்லடா இது காலங்காலமா நம்ம பண்ணிட்டு வந்திருக்கோம், நம்ம மூதாதையர்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம பண்ணணும்டான்னு அப்படின்னு சொல்றாங்க. இல்லப்பா நீ யோசிச்சு பாருப்பா, நம்ம கோவர்தன் தானே எல்லாம் கொடுக்குறாருன்னு அப்படின்னு சொல்லி மறுபடியும் பேச ஆரம்பிக்கிறாரு. அப்ப நந்த மகாராஜா என்ன பண்றாரு, ஆட்டோமேட்டிக்கா ஒத்துக்கிறார். அதுதான் கிருஷ்ணருடைய எபிலிட்டி. இஸ் அவர் நம்ம சுப்ரீம் பர்சன் சொல்றோம் இல்லைங்களா, சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட்னு சொல்றோம் இல்லைங்களா, அவருடைய அட்ராக்ஷன், கிருஷ்ணான்றவே அட்ராக்ஷன் பார்த்தோம் இல்லைங்களா. போன வாரத்துல என்ன அர்த்தம் பார்த்தோம் பிரம்ம சமீதையில, யாராவது சொல்ல முடியுமா? கிருஷ்ணா வார்த்தையை பிரிச்சோம்ல, கிருஷ்ணன் அட்ராக்டிவ், நான் டிரான்சிடென்டல் ப்ளஷர், டிரான்சிடென்டல் ப்ரெஷர், கிருஷ்ணான்னு அப்சல்யூட் ட்ரூத்னு பார்த்தோம் இல்லைங்களா. அப்சல்யூட் ட்ரூத். ஹரி போல் மாதாஜி. சோ இந்த அளவுக்கு வந்து உண்மையானவர் இல்லவா. அப்புறம் வந்து அவர் வந்து எல்லாத்தையும் படைச்சவர் இல்லையா, அவரு போய் வந்து இவரை கன்வின்ஸ் பண்ணாம இருக்க முடியுமா? சோ அவர் வந்து கன்வின்ஸ் ஆயிட்டார். இதே விஷயம் நம்ம வீட்டுல எடுத்துக்கலாம். சிம்பிளா வந்து ஏன் வரலட்சுமி விரதம் கொண்டாடுற, அந்த வரலட்சுமி அவர் வந்து இப்ப என்ன சொல்றாரு, இந்திரனை விட்டுட்டு நீ கல்லு கோவர்தன மலைக்கு பண்ணுன்னு சொல்றாரு. ஆக்சுவலி கோவர்தன வந்து ஒரு கிரிராஜ், பியோர் டிவோட்டி இல்லையா, அவருக்கு தெரியும். பட் இவங்களுக்கெல்லாம் தெரியாது இல்லையா. அதே நம்ம வீட்ல வந்து நீ ஏன் வரமகாலட்சுமி பூஜை பண்ற, ஒவ்வொரு முறை ஒரு புடவை வாங்கிட்டு வர இல்லையா, அதுக்கு பதில் புடவையே வச்சு பூஜை பண்ணுன்னு சொன்னா நம்ம எல்லாம் என்ன பண்ணுவோம், இந்த பசங்களை நம்ம வீடா இருந்தா. ஹரே கிருஷ்ணா, கேக்குதா நான் பேசுறது? கேக்குது கேக்குது ஒத்துப்பீங்களா? கேக்குது மாதாஜி. ஒத்துப்பீங்களா? வரமகாலட்சுமி பூஜை ஏன் பண்றீங்க? ஒத்துக்க மாட்டோம் மாதாஜி. ஒத்துக்க மாட்டோம் மாதாஜி. இல்லையா. பட் இங்க பாருங்க, பகவான் வந்து நந்த மகாராஜாவை கன்வின்ஸ் பண்ணிட்டார். சரிப்பா எனக்கு இந்த விதிவிதானம் எல்லாம் தெரியாது, நீ சொல்லுன்ற. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நீங்க பண்ணிருக்க பலகாரத்தெல்லாம் மாட்டு வண்டியில ஏத்துங்க, எல்லாரும் புது துணி போட்டுக்கோங்க, போலாம். போகும்போது ஆட்டம் பாட்டம் நாம ஜபம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா ஆடிட்டு பாடிட்டு போறாங்க. போனாங்க. என்னப்பா பண்ணணும்னா வந்ததெல்லாம் எடுத்து வச்சு படையல் வைங்க. ஓகே. அப்போ வந்து நீங்க என்ன பண்ணுவாங்க, மலை பெருசா இருக்கு இல்லையா, அப்போ வந்து நீங்க என்ன பண்ணுவாங்க, திரையெல்லாம் போட முடியாது. கோயிலா இருந்தா ஒரு அதுக்கு வந்து திரை போடுவாங்க இல்லையா, பிரசாதம் வைக்கும் போது. இங்க வந்து திரை எல்லாம் இருக்கா, இல்ல, பெருசா இருக்குது மலை. அதனால என்ன சொல்றாரு கிருஷ்ணரு, சரிப்பா எல்லாம் பண்ணியாச்சு, இப்ப என்ன பண்ணணும் அடுத்ததுன்னு கேட்கிறாரு. நெய்வேதியம் எல்லாம் பண்ணியாச்சு, எல்லாரும் அவங்க கண்ணை மூடிக்கோங்கன்னு சொல்றாங்க. சரி எல்லாரும் கண்ணை மூடிக்கிறாங்க. அப்ப என்ன ஆகுது, இவர் போய் கோவர்தனா போயிட்டு என்ன பண்றாரு, எல்லாத்தையும் சாப்பிட்டுறாரு இல்லையா. ஆமாவா. சோ இப்ப இதை சாப்பிட்டுட்டார். இப்ப யாருக்கு கோவம்? இந்திரனுக்கு கோபம். இந்திரனுக்கு கோவம் மாதாஜி. இந்திரனுக்கு கோவம். எனக்கு வர வேண்டிய அவிர்வாகத்தை வந்து நீ வாங்கிக்கிட்டியான்னு அப்படின்னு சொல்லி, இரு நான் யாருன்றதை காமிக்கிறேன்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறார். ஓகேவா. சோ இப்ப வந்து இதுதான் தொடங்குதுங்க. ஓகே. சோ இப்போ வந்து சுகா வந்து இது வந்து பரிஷித் மகாராஜாக்கு சொல்றார், இது மாதிரி கோவர்தன நீல எல்லாம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா. சோ அப்போ வந்து மழையை வந்து என்ன பண்றாரு, யார கூப்பிடுறாரு, யார கூப்பிடுறாரு, இந்திரன்
பத்தி ஒரு சில வார்த்தைகள் சொல்லிடலாம். ஓகே, இந்திரன் வந்து பாத்தீங்கன்னா மழை கடவுளுடைய அதிபதி. ஓகேவா? ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா அவர் வந்து கடவுள் வந்து எல்லாத்தையும் கிரியேட் பண்றாரு. அப்ப வந்து மேனேஜ் பண்றதுக்கு யாருமே இல்ல. யமா, பக்கல், ஸ்வயம்பு மனு, யமா அவங்க எல்லாம் மேனேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால அவரே வந்து எக்ஸ்பான்ஷனா ஆகுறார். ஓகேவா? இந்திரா அவரோட எக்ஸ்பான்ஷனா இருக்காரு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு என்ன போஸ்ட் கொடுக்குறாருன்னா அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃப் டெமிகாட்ஸ், இந்த தேவர்களுக்கெல்லாம் வந்து அட்மினிஸ்ட்ரேட்டரா இருக்கணும்னு சொல்லிட்டு இந்திர பதவியை கொடுக்குறாரு. இந்திரன் வந்து பாத்தீங்கன்னா யக்ன புருஷான்னு சொல்லுவோம். நம்ம என்ன ரெண்டு பேரை வந்து தான் யக்ன புருஷான்னு சொல்லுவோம், லார்ட் ஆஃப் சாக்ரிஃபைஸ். ஒன்னு பகவான் விஷ்ணு, இன்னொன்னு வந்து இந்திரா. ஓகே, அப்புறம் பாத்தீங்கன்னா இவர் வந்து பாத்தீங்கன்னா சில மேகங்கள் இருக்கு இல்ல மாதாஜி, மேகங்களுக்கு வந்து மாஸ்டரா இருக்கிறார். அதனால மகாவன் சொல்லிட்டு அவருக்கு ஒரு பேரு. அப்புறம் பாத்தீங்கன்னா அஸ்வமேத யக்னத்தை பண்ணாரு. ஓகே, 100 அஸ்வமேத யக்னத்தை பண்ணனால அவருக்கு இன்னொரு பேர் என்ன பாத்தீங்கன்னா சதகிருத்தவுன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் இருக்கு. அப்புறம் வந்து இந்திரலோகத்துக்கு அவன் தான் அரசன். ஓகே, ஸ்வர்கலோகம்னு சொல்லலாம், இந்திரலோகம்னு சொல்லலாம். அவருடைய ஆன்மீக குரு வந்து பாத்தீங்கன்னா பிரகஸ்பதி. ஓகேவா? அவர் வந்து தவறு பண்ணுவாரு, அப்புறம் வந்து கீழே வந்துடுவாருன்றத பார்த்தோம். இந்திரன் சாபத்தினால வந்து பன்றியா இருந்தாருன்றத ஒரு விஷயம் தப்பு தெரியும் நமக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா கஷ்யப்புக்கும் அதிதிக்கும் வந்து இந்திரன் பிறக்கிறாரு அப்படின்றத தெரியும் நமக்கு இல்லையா? அப்புறம் வந்து குந்தி மகாராணி வந்து இந்திரனை பிரார்த்தனை பண்ணி பிறந்த மகன் யாரு? அர்ஜுன். அர்ஜுன், கரெக்ட். அர்ஜுனன் பிறக்கிறார். அர்ஜுனனுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து இந்திர லோகத்துக்கு எல்லாம் போய் வருவார். அதனால அர்ஜுனன் தன் மகன் தானே, அதுக்கோசம் அவர் என்ன பண்ணுவாருன்னா வஜ்ராயுதத்தை கொடுக்குறாரு, கிஃப்டா கொடுக்குறாரு. அப்புறம் வந்து அந்த மிலிட்ரி சயின்ஸை கத்துக்கிறதுக்கெல்லாம் வந்து அவர் ஹெல்ப் பண்றார். அப்புறம் வந்து மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் அதெல்லாம் வாசிக்கிறதுக்கெல்லாம் சொல்லி கொடுக்குறார். இதுதான் ஒரு ஷார்ட் இன்ட்ரோடக்ஷன் அபவுட் இந்திரா. இப்ப இந்திரா என்ன பண்ணா, இங்க வந்து அகங்காரத்தால மழையை பண்ணா. அது வந்து பாத்தீங்கன்னா மழையை வந்து சம்வர்த்தகா வந்து கூப்பிடுறாங்க. சம்வர்த்தகா வந்து எப்ப யூஸ் பண்ணணும்ன்றதுக்கு ஒரு விதி விதானம் இருக்கு. எப்பயாவது பிரளயம் பண்ணணும் போதுதான் வந்து சம்வர்த்தகா வந்து யூஸ் பண்ணுவாங்க. பட் இவன் இந்திரன் வந்து என்ன பண்றா, தன்னுடைய தப்பான அகங்காரத்தால என்ன பண்றா, சம்வர்த்தகாவை வந்து கூப்பிடுறான் இல்லையா? சம்வர்த்தகாவை கூப்பிடுறான். இப்போ அந்த இந்த பருவம், இந்த கிருஷ்ணர் வந்து எந்த பருவத்துல இருக்காரு இந்த லீலை நடக்கும்போது? கௌமார வயசுல இருக்கு. கௌமார வயசுல இருக்கு. ஓகேவா? 5-6 வயசு மாதாஜி. 5-6 வயசு தானே இருக்கு. 5-6 வயசுனா பௌகண்டா, அஞ்சுக்குள்ள வந்த கௌமாரா இல்லையா? ஓகே, சோ அப்ப அவர் வந்து என்ன பண்றாரு, கோபத்தால என்ன பண்றாரு, சம்வர்த்தகாவை கூப்பிடுறாரு. ஓகேவா? சோ சம்வர்த்தகாவை கூப்பிட்டு பெரிய மழைய இல்லையா, பெரிய மழைய கூப்பிடுறாரு. இப்ப ஜனங்க என்ன பண்ணுவாங்க, ரஜவாசி எல்லாம், டேய் கிருஷ்ணா, நீ சொன்ன பேச்சு கேட்டுதானடா நாங்க இப்ப இப்படி பண்ணோம், பாருடான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அந்த இடத்துல பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கிருஷ்ணர் மேல ஒரு துளி மழை நீர் கூட அவர் மேல விழாதான். அங்க வந்து யோகமாயா வந்து கவர் பண்ணிடுறாங்க. ஏன் அப்படி பண்றாங்கன்னா, அவன் பண்றது வந்து அகங்காரத்தினால பண்றான். அதனால அவர் இமிடியேட்டா என்ன பண்ணாரு, கோவர்த்த மலையை வந்து ஒரு சின்ன பிள்ளை வந்து அந்த காலான தூக்கி பிடிச்சுக்கோ இல்லையா, கொடை மாதிரி, அது மாதிரி கிருஷ்ணர் என்ன பண்ணாரு, மலையை தன்னுடைய இடதுக்கு சுண்டு விரலால தூக்குனாரு. சோ அதுக்குள்ள 7 நாட்கள் இல்லையா, எல்லாரும் விரஜவாசிகள் எல்லாம் கிருஷ்ணரை கண்ணுக்கு கண்ணா பார்த்துட்டு நின்னாருன்றத பார்த்தோம் இல்லையா? நமக்கு தெரியும் இந்த விஷயம். அதுக்கு அந்த மலைக்கு மேல வந்து சுதர்சன சக்கரத்தை வச்ச, ஒரு துளி நீரு கூட பூமியில விழல. அதுல இருந்து வர சுதர்சன சக்கர வெப்பத்தால அந்த தண்ணி எல்லாம் ஆவியாச்சுன்றத நமக்கு தெரியும். ஓகேவா? அதுக்கு பிறகு என்னாச்சு, இந்திரனுக்கு பயம், வெக்கம், அவமானம் எல்லாம் வந்துச்சு. அச்சோ, நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மாவை நோக்கி போறார். ஓகேவா? பிரம்மா கையில போன, இது மாதிரி எல்லாம் நான் தப்பு பண்ணிட்டேன், உன்னை யாருடா சும்மா இருக்க வேண்டியதானே அப்படின்னு கேக்குறேன். இல்ல நீ வா என் கூட, நம்ம போய் கிருஷ்ணரை பார்த்துட்டு வரலான்னு அப்படின்னு. அச்சோ, நான் இப்பதான் ஒரு தப்பு பண்ணிட்டு உக்காந்துட்டு இருக்கேன். இப்பதான் நான் வந்து ஒரு தப்புல இருந்து வெளியே வந்திருக்கேன். பிரம்ம விமோக லீலை. ஓகேவா? நான் வரமாட்டேன், எனக்கு எந்த அருகதையும் இல்ல. நீ வேணும்னா சுரபி மாதாவை கூட்டிட்டு போகணும் அப்படின்னு சொல்றாங்க. சுரபின்னா கடவுளுக்கு பசுன்னா பிடிக்கும் இல்லைங்களா? அதனால நீ அவங்கள கூட்டிட்டு போன அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? சோ அப்ப வந்து இந்திரன் வந்து சுரபி கவ்வோட போறார். ஏன்னா ஃபர்ஸ்ட் போகும்போது கூட எப்படின்னா சுரபி கவ்வை ஃபர்ஸ்ட் அமுச்சு விட்டுறார். ஏன்னா
கிருஷ்ணர் கோவமா இருக்கிறாருன்றது நல்லா தெரியும். தான் பண்ணிட்டு கேவலமான விஷயம்ன்றது தெரியும். கோவத்தை பார்த்துன்னா அவர் வந்து சாந்தமாயிடுவாரு இல்லையா? அப்ப பின்னாடி போனா நம்மள ஒன்றும் கண்டுக்க மாட்டாரு, பெருசா இருக்காதுன்னு சொல்லிட்டு போறார். இவருடைய மனோபாவம் இங்க இப்படி. கிருஷ்ணருடைய மனோபாவம் பாருங்க. அவன் வந்து ஏற்கனவே அவமானப்பட்டிருக்கா அதுன்றத அவனை ரியலைஸ் பண்ணியிருக்கார். அதனால அவர் எல்லாரும் முன்னாடி வந்து மன்னிப்பு கேட்டு அவனுக்கு இன்னும் கொஞ்சம் அவமானம் அதிகமா இருக்கும்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் தன்னுடைய பக்தனுடைய புத்திய மனப்பான்மையை தெரிஞ்சுக்கிட்டு அவர் வேணுமிட்டு ஒரு தனிமையான இடத்துக்கு போய் உட்காராராம். ஓகேவா? அது மாதாஜி இந்த டிரான்ஸ்லேஷன் மாத்திரம் படிங்க மாதாஜி, முதல் ஸ்லோகத்துது. புஷ்பமா யசோவதி. ஹரே Hare கிருஷ்ணா. Krishna. Hare Krishna Mataji. Sukadeva Goswami said after Krishna. தமிழ்ல படிங்க தாயி, இங்கிலீஷ்ல வேணாம். Okay, ma'am. Okay, ma'am. Hare Krishna. Sukadeva, Sri Sukadeva was மொழிபெயர்ப்பு. சுகதேவ கோஸ்வாமி கூறினார், கோவர்த்தனகிரியை தூக்கி நாசகார மலையிலிருந்து விரதவாசிகளை பகவான் கிருஷ்ணர் காத்த பிறகு பசுக்களின் அன்னையான சுரபி தனது உலகிலிருந்து கிருஷ்ணரை தரிசிப்பதற்காக இந்திரனுடன் சேர்ந்து வந்தாள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பொருளுரை வாசிக்கவா? பொருளுரை வாசிக்கவா மாதாஜி? கேட்கலாம். டிரான்ஸ்லேஷன், ரெண்டாவதோட டிரான்ஸ்லேஷன் படிங்க. ஹரே கிருஷ்ணா. பகவானிடம் தவறு இழைத்து விட்டதற்காக இந்திரன் பெரிதும் நாணினான். பகவான் ஒரு தனிமையான இடத்தில் சந்தித்து சூரியனை போன்று ஒளிரும் தனது கிரீடம் பகவானது தாமரை திருவடிகளில் பட அவரை வீழ்ந்து வணங்கினான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்திரன் என்ன பண்றான், அவன் கூனி குறுங்கி இருக்கான்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் தெரிஞ்சுட்டார். அவனுக்கு ஒரு கம்ஃபர்ட் ஜோன் கொடுக்கணும்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் எங்க போனாரு, வேணுமத்துக்கே தனியான ஒரு இடத்துக்கு போயிட்டு உட்காந்துடுறாரு. சோ அப்ப வந்து இந்திரன் என்ன பண்றான், அவர் கீழே வணங்குறாரு. வணங்கும் போது தன்னுடைய பிரகாசமான தலை கவசத்தை எடுத்து அவர் பாதத்தல வைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷ்ணு பர்வத்துல வந்து இந்த எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க. ஓகேவா? மூணாவது டிரான்ஸ்லேஷன் படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இந்திரன் இப்பொழுது சக்தி வாய்ந்த கிருஷ்ணரின் உன்னத சக்தியை பற்றி கண்ட பிறகு உலகங்களின் தலைவன் என்ற அவனது பொய் அகங்காரம் முறியடிக்கப்பட்டது. அவன் தன் இரு கரங்களை குவித்து பணிவுடன் வணங்கியபடி பகவானிடம் இவ்வாறு கூறினான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இங்க வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணரை பத்தி இப்ப தெரிஞ்சுக்கிட்டான். அவன் ஃபர்ஸ்ட் ஏதோன்னு சொல்லிட்டு விளையாட்டா அது மாதிரி பண்ணான் இல்லையா? அதீத சக்தி. அப்ப பாத்தீங்கன்னா அந்த சம்பர்த்தக்கா கூப்பிடுறாங்க இல்லையா? அப்ப வந்து அவங்க எல்லா நாளும் ஒளிஞ்சு அவங்க வாட்டர் டேங்க் எல்லாம் காலி ஆயிடுச்சு. அப்பதான் அவனுக்கு பயம் ஆரம்பிக்குது. இப்ப வந்த உடனே அவருடைய அதீத சக்தியை தெரிஞ்சுக்கிறான், பாக்குறான். அப்போ வந்து தன்னுடைய தவறான பெருமையை வந்து அவன் உணர்றான். நம்ம தேவையில்லாம கர்வப்பட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கை கட்டி நிக்கிறான். ஹோல்டிங் இஸ் ஹேண்ட் டுகெதர் இன். அவர் முன்னாடி வணங்கி அட்ரஸ் பண்ண கடவுளை வந்து. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்திரன் பேசுறார். ஓகேவா? இவ்வளவு நேரம் பாத்தீங்கன்னா சுகதேவ் கோசாமி பரிஷித் மகாராஜாக்கு சொல்றாரு என்ன நடந்துச்சு. இப்போ வந்து கிருஷ்ணர் பத்தி இந்திரன் வந்து என்னெல்லாம் சொல்றாருன்னு சொல்லிட்டு படிங்க மாதாஜி டிரான்ஸ்லேஷன். ஹரே கிருஷ்ணா. தேவேந்திரன் கூறினான், தத்துவ குணத்தின் வெளிப்பாடான உமது உன்னத வடிவம் எந்த விதமான மாற்றம் இல்லாததும் ஞான ஒளி உடையதும் ரஜோ தமோ குணங்கள் அற்றதுமாகும். மாயை மற்றும் அறியாமையினை அடிப்படையாக கொண்ட ஜட இயற்கையின் ஆற்றல் மிக்க பிரவாகம் உம்மிடம் வெளிப்படுவது இல்லை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இங்க வந்து இந்திரன் என்ன நினைச்சிட்டா, இது ஏதோ ஒரு சாதாரண புல்லன்னு நினைச்சிட்டார். பட் அவர் வந்து கிருஷ்ணருடைய நம்ம படிச்சிருக்கோம் இல்லைங்களா, அவருடைய பாடிக்கும் சோலுக்கும் டிஃப்ரென்ஸ் இல்லை. அவர் டிரான்ஸ்டென்டல் பாடி, நம்ம எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பௌதிக பாடின்னு அப்படின்னு நமக்கு தெரியும் இல்லையா? சோ வந்து அவர் என்ன ஆறாருன்னு பாத்தீங்கன்னா அவர் வந்து 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டவர்ன்றத தெரிஞ்சுக்கிறார். தெரிஞ்சுக்கிட்டு
அப்போ வந்து நீங்க வந்து எல்லா நற்குணங்களும் இருக்கு, உங்களுடைய அறிவு வந்து பிரகாசமானது அப்படின்னு சொல்றார். அப்போ வந்து நீங்க இந்த உலகத்துக்கு வந்திருந்தா கூட நீங்க அதனால கலங்கப்பட்டவர் இல்ல, நீங்க நிர்குணான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அதாவது அச்சுதா, விழாதவர் அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா, ஃபேலியபிள் சொல்லுவோம் இல்லைங்களா. அப்புறம் வந்து இந்த இடத்துல தாமான்ற வார்த்தைக்கு வந்து என்னெல்லாம் பொருள் சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் தங்கும் இடத்தை வந்து தாமான்னு சொல்றோம். அந்த இடத்துல வந்து எப்பவுமே வந்து என்ன இருக்கும், சந்தோஷம் இருக்கும். அவர் வந்து என்ன உருவத்துல நினைக்கிறாரோ அந்த உருவத்துல வருவாரு. அவருக்கு எல்லா விதமான சக்திகள் இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. சோ அதனாலதான் வந்து நம்ம விருந்தாவன் தாமான் அப்படின்னு சொல்றோம். கடவுளே வந்து அங்க இருக்கிறதுனால அது தாமா. ஓகே. இதெல்லாம் வந்து யார் எக்ஸ்பிளைன் பண்றாங்கன்னா ஸ்ரீதர சுவாமி வந்து அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா ஹரே கிருஷ்ணா, இங்க வந்து சாந்தம் என்ற ஸ்வரூபான்ற வார்த்தைகளை வந்து யூஸ் பண்றாங்க. ஸ்வரூபான்னா தன்னுடைய விருப்பமான ஃபார்ம் எடுத்துட்டு வர்றது வந்து பகவான் இங்க வந்து பக்தர்களுக்கு என்ன விருப்பமோ அந்த ஃபார்ம்ல வருவார். அதனால அவர் வந்து ஸ்வரூபான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்புறம் வந்து உண்மையானவர், உண்மையானவர். அதனால வந்துதான் இங்க கிரகணான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. கிரகணான்னு அது வந்து டெம்பரரியா நினைச்சுக்கிறதா வந்து ஆக்ரஹணா. ஓகே. ஸோ அதுக்கு அடுத்த ஸ்லோகத்துக்கு போகலாம். 5வது ஸ்லோகம் டிரான்ஸ்லேஷன் யாராவது ஹரே வாசிங்க. 5, 6 வாசிங்க மாதாஜி. வேற யாரும் வாசிக்கிறாங்களா யார் மாதாஜி? கையில புக் இல்லைன்னா நீங்களே வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிறகு பதம் 5. பிறகு எவ்வாறு உம்மிடம் காமம், குரோதம், லோபம் என்னும் சாதாரண மனிதனின் அடையாளங்கள் இருக்க முடியும்? இவை ஒருவனின் முந்தைய பௌதிக வாழ்வின் ஈடுபாட்டின் காரணமாக உண்டாவதோடு அவர் மேலும் உலகியல் வாழ்வில் சிக்கிக் கொள்வதற்கு காரணமும் ஆகின்றன. மேலும் தாங்கள் பரமபுருஷ பகவான் ஆதலினால் துஷ்டர்களை அழித்து தர்ம நெறிகளை காட்டுகிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க வந்து ஒரு மனுஷன் நம்ம எல்லாம் பிறவி எடுத்திருக்கோம்னா நம்ம வந்து முன் ஜென்மத்துல பண்ணிருக்கிற கர்ம வினையினால இப்ப பிறந்திருக்கோம். அப்ப அந்த வாசனை நம்ம கையில இருக்கும். அதனாலதான் வந்து நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா லஸ்ட், ஆங்கர், கிரீடு, பொறாமை இதெல்லாம் இருக்கும். ஓகேவா. அது வந்து பகவான் கிட்ட இல்ல. யாருக்கையில எந்த இருக்குதோ அதுக்கு ஏத்த மாதிரி அவர் என்ன பண்றாரு, பனிஷ்மெண்ட் கொடுக்குறாரு. இப்ப இந்திரனுக்கு அதுதான் பனிஷ்மெண்ட். என்ன பனிஷ்மெண்ட்? கட்டை எடுத்து அடிக்கல. இப்போ ஒரு டீச்சர் வந்து இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்டூடெண்ட் வந்து ஹோம்ஒர்க் எழுதலைன்னா பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க. அப்பதான் வந்து நாளைக்கு எழுதிட்டு வருவான். அவங்களுக்கு வந்து என்ன, தன்னுடைய அதிகாரம் காமிக்கணும்னு எண்ணம் இல்லை, அவனை திருத்தணும் தான் அவனுடைய எண்ணம். ஓகேவா. இல்லைன்னா பனிஷ்மெண்ட்னா என்ன, வெளியே நிக்க வைப்பாங்க, இல்ல 2 டைம்ஸ் இல்ல 4 டைம்ஸ் எழுதிட்டு வான்னு சொல்லுவாங்க இல்லையா. பனிஷ்மெண்ட் வந்து தப்பா எடுத்துக்க கூடாது. இங்க வந்து கடவுள் என்ன பண்றாரு, பனிஷ்மெண்ட் இந்திரனை வந்து கஷ்டப்படுத்துறதுக்கு வந்து என்ன பண்ணாரு, அசால்ட்டா கோவர்தன மலையில தூக்கிட்டார். அவன் என்ன பண்ணணும்னு நினைச்சா, அந்த பிரஜவாசிகள் எல்லாரையும் அழிச்சிடணும்னு நினைச்சான். அவன் என்ன தப்பு தானே இல்லையா. அவன் என்ன தப்பு. அதுக்கு வந்து அவன் அசால்ட்டா தூக்குனதை பார்த்தோன்னே அவனுக்கு என்ன ஆச்சு, ரொம்ப அவமானமா போயிடுச்சு இல்லையா. நான் என்ன பண்ணேன், அழிக்கணும்னு நினைச்சேன், என்னால ஒரு ஒரு புல்ல கூட அசைக்கவே முடியலன்னு சொல்லிட்டு இல்லையா. அதுதான் வந்து பகவான் கிருஷ்ணர் நம்ம புரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்தது பாத்துங்க வாசிங்க மாதாஜி. பதம் 6. இப்பிரபஞ்சத்தின் தந்தையும் ஆன்மீக குருவும் பரம நெறியாளரும் நீரே. கடப்பதற்கு அரிய காலமும் நீரே. பாவிகளின் நன்மைக்காக அவர்களை தண்டிப்பவரும் நீரே. உமது விருப்பத்திற்கு ஏற்ப நீர் மேற்கொள்ளும் பல்வேறு அவதாரங்களிலும் தம்மை இவ்வுலகின் தலைவன் என்று கருதுபவர்களின் வீண் ஆணவத்தினை நீக்குவதற்காக உறுதியுடன் செயல்படுகின்றீர். ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ணா. மாதாஜி. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வேர்டு இம்பார்ட்டன்ட். நம்மள யார் வந்து திருத்துப்பாங்க, நம்ம யார் நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க, பிதா, நம்மளுடைய தாய் தந்தையர். அடுத்தது யாரு, குரு. அப்புறம் நம்ம கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா. நம்ம யார் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க அவங்க இல்லையா. இவங்களை விட்டு வேற நண்பர்கள், யார் நலன் வந்து. விரும்பிகள். ஹரே கிருஷ்ணா. நண்பர்களும் நினைப்பாங்க, நலன் விரும்பிகளும் நினைப்பாங்க. சரிங்க மாதாஜி. ஸோ இவங்க தான் கொஞ்சம் பேர் தான், விரல் விட்டு எண்ணக்கூடிய மனிதர்கள் தான் இல்லையா. அது மாதிரி தான் வந்து பகவான் கிருஷ்ணர் வந்து யாரு, நமக்கு எல்லாருக்கும் வந்து ஆன்மீக தந்தை இல்லையா. அதனால தான் வந்து அவருக்கு என்ன இருக்குது, ரைட்ஸ் இருக்கு, அவர் நமக்கோசம் பண்றாரு இல்லையா. நம்ம எல்லாம் வந்து அகங்காரத்தோட, நம்மளுடைய அகங்காரத்தினால தான் நம்ம இங்க இருக்கிறோம்
இல்லையா? நம்ம இங்க இருக்கிறதுக்கு வந்து என்ன காரணம்? நம்ம தப்பு பண்ணிட்டு வந்தோம்னு இல்ல. நீங்க மாத்திரம் என்ன சந்தோஷமா இருக்குது, என்னாலயும் வந்து எல்லாத்தையும் கிரியேட் பண்ண முடியும், அனுபவிக்க முடியும். அந்த மூடோட தான் நம்ம இங்க வந்திருக்கிறோன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இல்லையா? ஸோ அப்ப பார்த்தீங்கன்னா, சில பேர் தான் திருந்துவாங்க. ஒன்லி ஃபியூ பீப்பிள் கேன் கரெக்ட் அஸ் நம்மள திருத்தறதுக்கு பிரயத்தனம் பண்ணுவாங்க. அப்போ வந்து நீங்க வந்து என்னுடைய அகங்காரத்த வந்து தவறான அகங்காரத்த வந்து நான் வச்சிருக்கிறேன். என்னோடது தப்புன்னு சொல்லிட்டு இங்க இந்திரன் வந்து ஒத்துக்கிறார். அதுக்கு அடுத்தது மாதாஜி. பதம் 7 தம்மை 7 படிங்க. அப்பிரபஞ்சத்தின் வாசிங்க மாதாஜி. படிங்க. வச்சிருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, யாருக்கடி இல்ல போல இருக்கு. நான் வாசிக்கிறேன். பதம் 7 தம்மை அப்பிரபஞ்சத்தின் தலைவர்களாக கருதும் என்னை போன்ற மூடர்கள் கூட காலத்திற்கும் அஞ்சாதவராக நீர் இருப்பதை காணும் பொழுது உடனடியாக தமது எண்ணத்தினை உதறி தள்ளி நேரடியாக ஆன்மீக வளர்ச்சி பாதையினை மேற்கொள்கின்றனர். இவ்வாறு நீர் தீயவர்களையும் கூட அவர்களுக்கு உபதேசிப்பதன் மூலம் தண்டிக்கின்றீர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இங்க வந்து என்ன பண்றாரு, இந்த இடத்துல வந்து பனிஷ்மெண்ட். ஓகேவா? ஸோ இங்க வந்து பனிஷ்மெண்ட்ன்ற வேர்ட் தான் இம்பார்ட்டன்ட். ஓகே, யாரை பனிஷ் பண்றாரு? நல்லவங்க வந்து தப்பு பண்ணாலும் அவங்களே பனிஷ் பண்றாங்க. கெட்டவன் குறும்புத்தனமா இருக்கிறவங்களே வந்து பனிஷ் பண்றாரு. ஏன்? அவரோட நோக்கம் என்னன்னா, அந்த தவறான வழியில போகக்கூடாது, அவன் வந்து மறுபடியும் திரும்பி வரணும். இந்த பிரபஞ்சத்தை எல்லாம் பாத்தீங்கன்னா அவருக்கு இந்த பகவத்கீதை நம்ம லைஃப் மேனுவல் சொல்றோம். அது வந்து எல்லா தரப்பட்ட மக்களுக்கோசம் இருக்கு. கர்ம நாத்திகர்கள்ல இருந்து கர்ம யோகிகள் வரைக்கும் இருக்கு இல்லையா? கர்ம காண்டர்களுக்கும் இருக்கு. அதுதான் பகவான் கிருஷ்ணர். நம்ம எல்லாம் வந்து அவர்கிட்ட வந்த அங்க துணுக்குகள், நம்ம அவர்கிட்ட போய் சேரணும்ன்றதுக்கோசம் தான் அவர் வந்து இந்த பனிஷ்மெண்ட்டை கொடுக்குறாரு. அதை வந்து நம்ம தப்பா எடுத்துக்க கூடாது எந்த காரணத்தினாலும். ஓகே, நான் வந்து பாத்தீங்கன்னா என்னோட அகங்காரத்துல இருந்தேன். என்னென்ன அகங்காரம் இருந்தேன்? இது எல்லாமே என்னோடது. அவன் வந்து இருக்கலாம், அது தப்பு இல்ல. அவனோட லிமிடேஷன் ஆஃப் ஆக்ஷன், அவனுக்கு பவர் இருக்கு. அதனால சம்வர்த்தக வந்து பண்ணியிருக்கலாமா? ஆனா பண்ணியிருக்க கூடாது. அவன் என்ன பண்ணியிருக்கலாம்? மழையை கட் பண்ணியிருக்கலாம் இல்லையா? இப்போ இதை நம்ம சிம்பிளா புரிஞ்சுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். நம்ம எல்லாம் இந்த டெமோக்ராட்டிக் கண்ட்ரில வாழ்ந்துட்டு இருக்கோம். நான் வந்து எங்க வீட்டுல கரண்ட் பில் கட்டல, இல்லைன்னா வாட்டர் நீர் நீர் வரி கட்டலன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து கவர்மெண்ட் வந்து என் வீட்டுல வந்து டைம் பாம்பு போட்டா கரெக்டா இருக்குமா? நியூக்ளியர் பாம்பு போட்ட தப்பா கரெக்டா? ஹரே கிருஷ்ணா. ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டோம், அதனால வந்து அது பண்ணலாமா? தப்பு மாதாஜி. இல்லையா? நியூக்ளியர் பாம்பு போட வேண்டிய அவசியம் இல்லை. நான் கட்டலன்னா என்ன பண்ணுவேன்? நீ கொஞ்சம் ஃபைன் போடுவ, இல்லையானா துண்டிப்ப வந்து கட் பண்ணுவேன் இல்லையா? இணைப்பு மின்சார இணைப்பு இல்ல தண்ணி குழா இணைப்பை வந்து துண்டுபடுத்தலாம். அது வந்து அக்செப்டபிள். பட் இவன் என்ன பண்ணா? அந்த ஊரையே வந்து அழிச்சு. சொல்லுங்க மாதாஜி. இந்த மழை வர வச்சு ஊரையே அழிக்க பார்த்தாரு இல்லையா? ஊரை அழிக்க பாக்குறா. அப்புறம் வந்து அங்க இருக்கிற பசுக்கள், அங்க இருக்கிற பிரஜவாசிகள் எல்லாரையும் வந்து கொண்டுன்னு நினைக்கிறான். அது தப்பு இல்லையா? அதனாலதான் கடவுள் என்ன பண்ணாரு? கடவுளால படைக்கப்பட்ட ஒரு சிருஷ்டிக்கு இவ்வளவு புத்தி இருக்குன்னா, இவளெல்லாம் படைச்ச கடவுளுக்கு எவ்வளவு அளவுக்கு டேலண்ட் எபிலிட்டி இருக்கும் இல்லையா? இல்லையா? அதை யோசிக்கல இல்லைங்களா மாதாஜி? சோ அததான் வந்து நம்ம இங்க புரிஞ்சுக்கணும். இதை வாசிங்க மாதாஜி, தமிழ்ல 8வது 9வது வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. எனது ஆட்சி அதிகாரத்தின் ஆணவத்தில் அமிழ்ந்து உமது மாண்பினை அறியாது உம்மிடம் தவறு இழைத்து விட்டேன். ஓ பிரபுவே, என்னை மன்னித்து அருள்வீராக. எனது புத்தி குழம்பி இருந்தது, அதனால் எனது உணர்வு மீண்டும் மாசு பெறாதிருப்பதாக. ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம். பதம் 9 வாசிக்கிறேன் மாதாஜி. இது சொல்லிடுறேன் மாதாஜி. நல்லா இருக்கு இந்த பாயிண்ட்ஸ். நம்ம கூட நிறைய நேரத்துல பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நம்ம தப்பு பண்ணிடுவோம். பட் அடுத்தது என்ன பண்ணணும்னு யோசிக்க மாட்டோம் இல்லையா? அந்த மானத்தோட அவமானத்தோட என்ன பண்ணணும்? ஒதுங்கி ஓரமா போயிடுவோம் இல்லையா? அது மாதிரி பண்ணக்கூடாது. இங்க பாருங்க, இந்திரன் அடுத்த ஸ்டெப் வச்சிருக்காரு. அதை நம்ம இந்த இடத்துல கத்துக்கணும். ஃபர்கிவ் மீ, நான் வந்து என்னோட அகங்காரத்தினால பண்ணேன், உங்களுடைய திறமைகள் எல்லாம் வந்து எனக்கு தெரியாம நான் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு அப்படின்னு வந்து கேட்கிறார். இது மாதிரி முன்னாடி எனக்கு ஆகக்கூடாது, நான் மறுபடியும் இந்த மாசுவோட கலங்கத்தோட இருக்கக்கூடாதுன்னு அப்படின்னு வேண்டார் இல்லையா? தப்பு பண்ணிட்டேன்னு உணர்ந்தாரு, மன்னிப்பு கேட்கிறாரு. அப்புறம் என்ன, மறுபடியும் இது மாதிரி மாசால நான் கலங்கப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்றேன். இது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் நம்ம எல்லாம் மனசுல வச்சுக்கணும் இல்லையா? அதுக்கு அடுத்தது பதம் 9. ஓ உன்னத பகவானே, இப்புவியின் பாரத்தினை அதிகரித்து இதற்கு பல்வேறு இடையூறுகளை செய்யும் போர்வெறி பிடித்த தலைவர்களை அழிப்பதற்காக
நீர் இவ்வுலகில் அவதரிக்கின்றீர். ஓ பகவானே, அதே சமயம் நீர் உமது தாமரை திருவடிகளுக்கு நம்பிக்கையுடன் தொண்டு செய்பவர்களின் நன்மைக்காகவும் செயல்படுகின்றீர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து என்ன பாயிண்ட் எடுத்துக்கணும்னு வச்சுக்கோங்களேன், யாரெல்லாம் வந்து உங்ககிட்ட வந்து தஞ்சம் புகுந்தாங்களோ அவங்கள வந்து நீங்க காப்பாத்துறீங்கன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஃபெய்த்ஃபுல்லி சர்வ்ஸ் யுவர் லோட்டஸ் ஃபீட். யாரெல்லாம் பண்றாங்களோ அவங்களுக்கு வந்து நீங்க என்னென்னாலும் பண்ணுவீங்கன்றத சொல்றாங்க. ஓகேவா? ஸோ அதுல வந்து நம்ம இந்த இடத்துல நம்பிக்கை நம்ம கடவுள் மேல வைக்கிறதுக்கு அதிகமா வைக்கிறதுக்கு இது ஒரு பாயிண்ட். நெக்ஸ்ட் மாதாஜி. பதம் 10. முழுமுதற் கடவுளே, மகாத்மாவே, எங்கும் வியாபித்து இருப்பவரே, எல்லா உயிர்களின் இதயங்களிலும் இருப்பவரே, உமக்கு எனது வந்தனங்கள். யதுகுலத்தின் தலைவரான கிருஷ்ணரே, உமக்கு எனது வந்தனங்கள் உரித்தாகுக. ஹரே கிருஷ்ணன். அதுக்கு அடுத்ததும் படிங்க மாதாஜி. 11. தமது பக்தர்களின் விருப்பங்களுக்கு ஏற்ப உன்னத உடல்களை மேற்கொள்பவருக்கும் தூய உணர்வுடைய வடிவம் உடையவருக்கும் எல்லா உயிர்களுக்கும் வித்தாகவும் ஆத்மாவாகவும் இருக்கும் அவருக்கு நான் எனது வணக்கத்தை செலுத்துகிறேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அங்க வந்து மன்னிப்பு கேட்டாரு, இங்க வந்து வணக்கத்தை தெரிவிக்கிறார் இல்லையா? மை ஒபேசன்ஸ் டு யூன்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் நீங்க தான் எதுக்குள்ள தலைவர்னு சொல்லிட்டு வணங்குறார். அதுக்கு அடுத்தது என்ன பண்றாரு பாருங்க. இந்த இடத்துல வந்து நீங்க வந்து உங்களுடைய உடம்பு எப்படி வேணுமோ, உங்க பக்தர்கள் எப்படி விரும்புறாங்களோ அதுக்கு ஏத்த மாதிரி எடுத்துக்கிறீங்கன்னு அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு ஒரு சின்ன ஒரு இன்சிடென்ட் சொல்றேன். பிருந்தாவனில வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, மாடு மேய்க்கும் சிறுவர்களோட விளையாடிட்டு இருப்பாங்க. நம்ம கூட சின்ன வயசுல வந்து ஒரு குடம் தண்ணி விட்டா ஒரு பூ பூக்கும் அப்படின்னு போடுவோம், விளையாடுவோம், நொண்டி ஆட்டம் விளையாடுவோம். அப்புறம் வந்து என்ன பண்ணுவோம், காலை நீட்டி வச்சுட்டு தாண்டுவோம் இல்லைங்களா? அப்புறம் ஒரு 2 கால் வைப்போம், கை வைப்போம். அதெல்லாம் ஞாபகம் வருதா? குனிவோம். பண்ணிருக்கீங்களா இல்லையா மாதாஜி? பண்ணிருக்கோம் இல்லையா? அது மாதிரி ஒரு விளையாட்டு வந்து இவங்க பண்றாங்க. அது மாதிரி ஒருத்தன் குனிஞ்சு இருக்கணும், மித்தவங்கெல்லாம் அவங்கள வந்து தாண்டி போகணும். ஓகேவா? அது மாதிரி தாண்டி போகும்போது என்ன ஆகும், கிருஷ்ணர் என்னைக்குமே வந்து சிக்கிக்கவே மாட்டாரு. மித்தவங்க தான் வந்து குனியணும், இவர் வந்து எல்லாம் விளையாடிட்டு போவார். ஒரு நாள் ஒரு பையன் வந்து கிட்ட வரும்போது வந்து அவர் ஷேக் பண்றாரு. அப்ப கிருஷ்ணர் வந்து மாட்டிக்கிறார். அப்ப வந்து எல்லாரும் சொல்லுவாங்க, நீ குனி, நாங்கெல்லாம் உன்னை தாண்டுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது குனியத்துக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா, ஓடி வந்து டப்புன்னு முதுகுல ஒரு அடி போட்டுட்டு கை வச்சு தாண்டுவாங்க. ஆமாவா இல்லையா? ஆமா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆமா இல்லையா? மாதாஜி. சோ அது மாதிரி என்ன பண்ணுவாங்க, கிருஷ்ணர் சான்ஸ் இல்லையா? கிருஷ்ணர் சொல்லி நான்லாம் முடியாது, என்ன நான் நந்த மகாராஜா பையன் தான் அப்படின்னு சொல்லுவேன். யார் பையனா இருந்தாலும் என்ன, விளையாட்டு தான். நீ இப்ப பண்றியா இல்ல, நாங்க யாருமே உன் கூட பேச மாட்டோம். இப்படி எல்லாம் பேச உடனே கிருஷ்ணருக்கு இல்லடா நான் பண்றேன்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறாரு. அவர் குனிறாரு. எல்லா பசங்களும் வந்து இதுதான் சான்சஸ். ஏன்னா இத்தனை நாள் மாட்டவே இல்லை இல்லையா? ஓடி வராங்க, டப்புன்னு கிருஷ்ணர் மேல அடிக்கிறாங்க, தாண்டுறாங்க. இதெல்லாம் வந்து மேலோகத்துல இருந்து பார்த்துட்டு இருக்க தேவர்கள்லாம் வந்து சூரியன், சந்திரன், இந்திரன் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. இது என்னடா இது ஆட்டோன்னு அப்படின்னு சொல்லிட்டு, இது நல்லா தானே இருக்குது, நம்மளும் போய் ஆடலாம்னு சொல்லிட்டு அவங்களும் என்ன பண்றாங்க, கோபபாலர்களா வேஷம் போட்டுட்டு அந்த லைன்ல வந்து நிக்கிறாங்க. சோ அவங்க ஓடி வராங்க. கிருஷ்ணர் கிட்ட வந்த உடனே அவங்களால வந்து அப்படி அடிக்கவும் முடியல, தாண்டவும் முடியல. கோவிந்தம் ஆதி புருஷம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு ஸ்துதி பண்றாங்க. இந்த கோபபாலர்கள்லாம், "ஏய், என்னடா பண்ற, தள்ளுடா, நீ எனக்கு வந்து தடையா இருக்க, ஒண்ணு தாண்டு இல்லைன்னா தள்ளு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ இந்திரனுக்கு இது மாதிரி ஆச்சு. அப்புறம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவன் வந்து நக்கலா சிரிச்சிட்டு இருக்கான், சூரியன் சந்திரன் இந்திரனை பார்த்துட்டு. ஓகே. சோ இரு உனக்கு சந்தர்ப்பம் வரும்ல, இப்ப நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்திரன் சொல்றாரு. அப்ப எந்த தேவர்களாலும் வந்து தாண்ட முடியாது. திரும்ப அதனாலதான் இங்க வந்து அந்த அஸ்யூம்ஸ் டிரான்சென்டென்டல் பாடி அக்கார்டிங் டு த டிசைர் ஆஃப் டிவோட்டிஸ். உங்க பக்தர்கள் பிரஜவாசிகள் எப்படி ஆடி பிடிச்சி ஓடி விளையாடணும்னு நினைக்கிறாங்களோ அதுக்கு தகுந்தவாறு நீங்க உடம்ப எடுத்துக்கிட்டீங்க. நீங்க தான் எல்லா ஜீவராசிகளுக்கும் வந்து நீங்க தான் வந்து விதை கொடுக்கும் தந்தைன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அப்படியேப்பட்ட உங்களுக்கு வந்து நான் நமஸ்காரம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. இது எவ்வளவு அளவுக்கு சுவாரஸ்யமா இருக்கு பாருங்க மாதாஜி. தன்னோட பக்தர்களுக்கோசம் அவர் எந்த வேணாலும் பண்றாருன்னு சொல்லிட்டு இல்லையா? அதுக்கு அடுத்தது படிங்க மாதாஜி. ரெண்டு படிங்க. 2 தான் இருக்கு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. போற்றுதற்குரிய பகவானே, எனது வேள்வி தடை செய்யப்பட்டது கண்டு
அகந்தையின் காரணமாக நான் கடுந்தினம் கொண்டேன். அதனால் உமது ஆயர் குலத்தினை கடுமையான மழை மற்றும் சூறை காற்றினால் நான் அழித்துவிட முயன்றேன். எனது ஆணவத்தினை அழித்து எனது முயற்சியினை விருந்தாவனத்தினை தண்டித்தல் தோல்வியுற செய்ததன் மூலம் ஓ பகவானே, நீர் எனக்கு கருணை காட்டியுள்ளீர். பரமபுருஷ பகவானும் ஆன்மீக குருவும் பரமாத்மாவும் ஆனவரே, உம்மை சரணடைவதற்காக இப்போது நான் வந்திருக்கின்றேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. நாமம் சரணடை. பாத்தீங்கன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து என்ன பண்றாரு, நான் நினைச்சுக்கிட்டேன் எனக்கு கொடுக்குற அவிர் பாகத்தெல்லாம் வந்து நீங்க எடுத்துக்கிறீங்க, எனக்கு ஒண்ணுமே கொடுக்க மாட்டேன்றீங்க அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டேன். அதனாலதான் நான் இந்த மாதிரி பண்ணேன். நான் வந்து என்ன பண்ணேன், என்னோட தவறான அகங்காரத்தினால இந்த விருந்தாவனத்தை வந்து அழிக்க பார்த்தேன், விரஜவாசிகளும் பசுக்களையும் வந்து அழிக்க பார்த்தேன். எனக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய கருணையினால, இங்க பாருங்க இந்த வேர்ட் இம்பார்ட்டன்ட், மர்சி இல்லையா, கருணையினால என்னுடைய அகங்காரத்தை வந்து எனக்கு புரிய வச்சுங்க, என்னை மன்னிச்சுட்டு எனக்கு வந்து நீங்க தஞ்சம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட பிரார்த்தனை பண்றாரு. நம்ம கூட யார்கிட்ட தஞ்சம் எடுக்கணும்னு பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர் கிட்ட தான் தஞ்சம் எடுக்கணும்ன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா. அவர் வந்து இப்ப வந்து சுகதேவா வந்து பேசுறாரு. என்ன பேசுறாருன்னு பாத்தீங்கன்னா, இப்படி எல்லாம் வந்து இந்திரன் வந்து கிருஷ்ணரை பத்தி போற்றி புகழ்றார். அப்போ வந்து கிருஷ்ணருடைய ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்னா புன்னகை பூக்கிறார். ஃபர்ஸ்டே கிருஷ்ணர் வந்து அட்ராக்டிவ், இதுல ஒரு அழகான ஒரு புன்னகை கொடுக்குறாரு. புன்னகை கொடுத்துட்டு பின்வருமாறு பேசுறாரு. அவர் என்ன பேசுறாருன்னு பாத்தீங்கன்னா, இந்திரா எனக்கு தெரியும்டா, நீ வந்து கொஞ்சம் அகங்காரத்துல இருக்கு. நான் வந்து உன்னை பனிஷ் பண்ணது வந்து உன்னை தண்டிக்கணும்னு இல்லை, கருணைனால. ஏன்னா உன்கிட்ட வந்து தவறான எண்ணம் வந்திருக்குது, நீ வந்து என்ன பண்ணிட்டு இருக்க, அகங்காரம் ஆயிட்டு இருக்க, நீ இந்திர லோகத்துக்கு நீ அரசன் அப்படின்னு சொல்லிட்டு உன் கையில வந்து ஆணவம் வந்துருச்சு, அது தேவையில்லாத. அந்த ஆணவத்தால என்ன ஆச்சு, நீ என்ன மறந்துட்ட, அதனாலதான் இந்த தவறு நடந்துச்சு. பட் நான் எனக்கு வந்து என்ன உத்தியோகம் சொன்னேன், உன்னோட அபிபாகத்தை வாங்கிட்டு உன்னை வந்து கீழே இறக்கணும் அப்படிலாம் என்னோட எண்ணமே இல்லை. நான் வந்து உனக்கு வந்து நினைவுபடுத்துறேன், நான் முழு முதற் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். ஓகேவா. அதுக்கு அடுத்தது வந்து ஒரு குருட்டாம் போக்கத்துல இருக்கிறத விட நம்ம வந்து என்ன பண்ணணும், நம்ம நிலைமை என்னவா இருந்தாலும் இதுக்கெல்லாம் முழு முதற் காரணம் வந்து பகவான் கிருஷ்ணர்ன்றதை வந்து தெரிஞ்சுக்கணும். மாதாஜி 16வது படிங்க மாதாஜி. 16. ஹரே கிருஷ்ணா. 16, 15 வேண்டாம் மாதாஜி. சரி. தனது அதிகாரம் மற்றும் செல்வத்தினால் மதிமயங்கி கண்கள் குருடாகி போன ஒருவனால் அவனுக்கு தண்டனை தருவதற்காக கையில் கையில் கண்டத்துடன் அவன் அருகில் நிற்கும் என்னை காண முடியாது. அவனது உண்மையான நலத்தினை நான் விரும்புவதனால் அவனது பௌதீக உயர்நிலையிலிருந்து அவனை பிடித்து கீழே தள்ளுகிறேன். ஹரே கிருஷ்ணா. So இங்க வந்து பாத்தீங்கன்னா உண்மையான நலம் விரும்பி, இந்த வேர்ட் இம்பார்ட்டன்ட். இஃப் ஐ டிசையர் இஸ் ரியல் வெல்ஃபேர். நம்ம வந்து நல்லா கடவுளை புரிஞ்சுக்கணும். நம்ம கேட்கறதெல்லாம் கொடுக்க மாட்டேன்றானே நம்ம நினைக்கிறோம். நமக்கு என்ன தேவைன்றது அவருக்கு தான் தெரியும் இல்லையா. அவர் வந்து கொடுக்கறத நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். அவர் தான் உண்மையான நலம் விரும்பி. அப்படி இருக்கும்போது அவர் என்ன பண்ணாரு, இப்ப எப்படி இந்த ஆணவத்தை வந்து இந்திரன் கையில எடுத்தாரோ, ஒரு பக்தனை வந்து அவர் தன் கையில கூட்டிக்கணும்னு நினைச்சா என்ன பண்ணுவாரு, அவர்கிட்ட இருக்கிற பௌதிக எல்லா விஷயத்தையும் வந்து வாங்கிப்பாருன்றதை நம்ம தெரியும். அதுக்குதான் ஒரு சின்ன கதை இருக்கு இல்லையா. கிருஷ்ணர் அர்ஜுனன் வந்து போயிட்டு இருப்பாங்க. அப்ப வந்து அந்த அங்க வந்து ஒரு பக்தி இருப்பாங்க, பக்தை. ஓகேவா. அந்த அம்மா வந்து நல்லா பக்தி பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரே ஒரு சொத்து, ஒரு குடிசை, அங்க வந்து பசு. அந்த பசு கிட்ட வர பாலை வந்து கொடுத்து கிருஷ்ணருக்கு வந்து அர்ப்பணிப்பாங்க. அவங்களும் சாப்பிட்டுட்டு அவங்க வந்து ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அந்த பசு இவர் போயிட்டு வந்தோடனே பசு வந்து இறந்துடும். அர்ஜுனன் கேட்பாரு, ஏன்பா கிருஷ்ணா, அந்த அம்மா உன்னை எவ்வளவு நல்லா வணங்குது, உங்களை எவ்வளவு அழகு நல்லா உபசரிச்சாங்க, அவங்க கிட்ட இருந்த ஒரே சொத்தான அந்த பசுவை நீ எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்வார். இல்ல, அந்த அம்மா வந்து பற்றுதல் அங்க வச்சிருக்குது. பட் அந்த அந்த பொருள் அந்த பசு இல்லைன்னா அந்த பற்றுதல்லாம் யார் மேல வைக்கும், முழுசா என் மேல வைக்கும். இப்ப வந்து 50-50 தான் வச்சிட்டு இருக்குது. இப்ப பாரு, என் மேல முழுசா பட்டுதல் வைக்கும். சாரி மாதாஜி. சோ பட்டுதல் என் மேல முழுசா வச்சா அதனால அவளுக்கு, அந்த அம்மாக்கு என்ன கிடைக்கும், திரும்பி வராத இடமான கோலோக்கிற பிருந்தாவனத்துல இடம் கொடுப்பேன் அப்படின்னு சொல்றேன். அப்பதான் அர்ஜுனனுக்கு புரிஞ்சிச்சு. ஃபர்ஸ்ட் அது வரையும் என்ன, கிருஷ்ணரு இவ்வளவு கெட்டவரா இருக்காருன்னு புரிஞ்சுக்கிட்டார். அதுக்கு பிறகு அந்த பசுவை எடுத்துட்டு அதுக்கு பிறகு காரணத்தை புரிஞ்சுக்கிட்டார் இல்லையா. நித்திய லோகத்தை பகவான் கொடுக்குறாருன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
ஸோ யாராவது ஒருத்தர் கிருஷ்ணர் வந்து வேணும்னு நினைச்சாருன்னு வச்சுக்கோங்க, பக்தர்ன்னு நினைச்சா அவங்க கிட்ட இருக்கிற பௌதிக செல்வ வளங்கள்லாம் எடுத்துப்பாருன்னு தெரிஞ்சுக்கணும். ஸோ அப்போ வந்து இப்போ நமக்கு ஒரு பயம் இருக்கும், அச்சச்சோ என் வீடு வாசல் எல்லாம் கிருஷ்ணர் எடுத்துப்பாரா, என் உறவுகள்லாம் எடுத்துப்பாரான்னு. ஆமாவா இல்லையா? ஆமா மாதாஜி. பயம் இருக்கு இல்ல இல்லையா? மாதாஜி, பட் இல்ல மாதாஜி. இல்லையா? பட் இன்னும் நம்ம அந்த ஸ்டேஜுக்கு போகல. நம்ம பயப்பட தேவையில்லை. நம்ம இப்பதான் வந்து விதையில இருந்து முளைச்சிட்டு வந்துட்டு இருக்கோம். இன்னும் வந்து நம்ம சின்னவங்களா தான் இருக்கோம் பக்தியில இல்லையா? அதனால வந்து அந்த ஸ்டேஜுக்கு அந்த பரீட்சையை நமக்கு பண்ண மாட்டார். பயப்பட வேண்டாம். நம்ம எப்படி வந்து 5ஆம் கிளாஸ் பையனுக்கு 10ஆம் கிளாஸ் கொஸ்டின் பேப்பர் கொடுப்பாங்களா, 5ஆம் கிளாஸ் கொஸ்டின் பேப்பர் கொடுப்பாங்களா? 5ஆம் கிளாஸ் தான் அஞ்சாம் கொடுப்பாங்க. கிளாஸ் தான் இல்லையா? கொடுப்பாங்க. அது மாதிரிதான் அவருக்கு தெரியும். விரலுக்கு ஏத்த மோதிரம்னு நமக்கு தெரியும் இல்லையா? அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம யாரு என்னன்னு அப்படிதான் பண்ணுவார். உடனே பயந்துட்டு அச்சச்சோ நாளையில இருந்து நான் பக்தி பண்ண மாட்டேன் அப்படிலாம் நம்ம யோசிக்க கூடாது. ஓகேவா? சோ இப்ப சொல்றாரு பாருங்க, இதுதான் அல்டிமேட். இந்திரா நீ போ, நீ உன்னுடைய ராஜங்கத்துக்கு போய் நீ உன்னுடைய அரச வந்து அஹ், அஹ், நீ வந்து ரூல் பண்ணுன்னு அப்படின்னு சொல்றாரு. எப்படி பண்ணு? அகங்காரம் இல்லாம பண்ணுன்னு அப்படின்னு சொல்றாரு. வித்தவுட் ஃபால்ஸ் ப்ரைட் அண்ட் பி சோபர்னு சொல்லிட்டு சொல்றாரு இல்லையா? சோ நம்ம கிட்டயும் என்ன இருக்குது, நம்ம கிட்ட இருக்கிற எல்லா அனர்த்தங்களும் எடுத்துடணும். சோ இது நித்தியமான இந்த தாமோதர மாசம் இல்லையா? பகவானுக்கு ரொம்ப பிடித்த மாசம் தாமோதர மாசம். அந்த இடத்துல வந்து நம்ம என்ன பண்ணிக்கணும், நம்ம பிரார்த்தனைகளை வைக்கணும் இல்லையா? எதை மாதிரி வைக்கணும்ன்றத நம்ம கத்துக்கிட்டோம். அதுல என்ன இருக்கக்கூடாதுன்றத கத்துக்கிட்டோம் இல்லைங்களா? சோ மன்மனா பவ பத் பக்தோன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு இல்லையா? நீ எப்பயுமே என்னையே நினைச்சிட்டு இரு அப்படின்னு சொல்றாரு. ஆமாவா இல்லையா? சோ ஆமா ஆமா மாதாஜி. மாதாஜி. நினைச்சிட்டு ஆமா இருந்தாலும் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ அவரை ஹரே நினைச்சிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கும் கடவுள் வந்து ஆசீர்வாதம் பண்ணுவாருன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு பக்தியை வந்து சரியா பண்ணணும்ன்றத நம்ம இந்த இடத்துல இந்திரா கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கணும். நம்ம கிட்ட என்ன இருக்கக்கூடாது? யாராவது சொல்லுங்க. அகங்காரம். அகங்காரம் இருக்கக்கூடாது. பணிவோடு அடக்கத்தோடு பகவானை வழிபடணும். ஓகே. சோ அந்த பாவத்தோட சரணடையணும். சரணடையணும் மாதாஜி. சரணடையணும். அந்த மனப்பான்மையை நம்ம எடுத்து வந்துக்கணும். அதுதான் நம்ம கத்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் கத்துக்கிற ஸ்டேஜ்லயே தான் இருக்கிறோம் நம்ம இல்லையா? அதுக்குதான் அவர் என்ன சொல்றாரு, மன்மனா பவ மத் பக்தோ மத்யஜி பக்தியாதி மாம் மாம் நமஸ்குரு நமஸ்குரு. மாம் ஏவை மாம் யஷி ஏவ சத்யம் ஏ தே பிரதிஜானே பிரியோஸ்மி. எப்பயுமே என்ன நினைச்சிட்டு என்ன பக்தி பண்றவர் கண்டிப்பா என்கிட்ட வருவான், அவன்தான் என்னோட உற்ற நண்பன் அவர் சொல்றார். அவரே எல்லாருக்கும் நண்பன். இந்த இடத்துல வந்து அவரே என்னுடைய அப்படி இருக்கும் வந்து என்னோட ஃப்ரெண்டுன்னு சொல்றார். ஓகேவா? சோ இந்த மூடோட நம்ம இந்த இடத்துல நம்ம முடிக்கலாம். ஓகேவா? கிருஷ்ணா ப்ளீஸ் ஹெல்ப் மீ அப்படின்னு நம்ம கேட்க தெரிஞ்சுக்கணும் இல்லையா? நம்மளுடைய விருப்பம் வந்து கிருஷ்ணரா இருக்கணும் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் நன்றி. வாஞ்சா கல்பத்தருப்பியஸ்ய கிருபா சிந்து பயவச்ச पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. निताय गौरव प्रेमानंदे. हरि हरि बोल. हरे कृष्णा माता जी. हरे हरे कृष्णा कृष्णा माताजी. माताजी. हरे कृष्णा हरे कृष्णा माताजी. माताजी. हरे कृष्णा माताजी. हरे कृष्णा माता जी.